லைவ் ஆரம்பிச்சுட்டு படிக்கலாம் மாதாஜி. இருங்க வந்து லைவ் இதுக்கு வந்து எனக்கு அந்த எதுவுமே காணலையுமா நம்ம கிளாஸ் லிங்க் அது எங்க போச்சு? லைவ் ஸ்டார்ட் ஆச்சா மாதாஜி? நான் ஷேர் பண்ணிட்டேன், படிங்களாம். ஒரே நிமிஷம். ஓகே. நீங்க ஷேர் பண்ணிட்டீங்க, நான் வந்து இதை பண்ணணுன்னே ஆகணும். ஒரு நிமிஷம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி வந்திருக்கு அப்போ கரெக்டா? ஹரே கிருஷ்ணா சிவகாமி மாதாஜி வந்திருக்கா? வந்துச்சு மாதாஜி. சாப்டர் 2 வந்தாச்சு. தெரியுது. தெரியுது. ஸ்கிரீன் தெரியுது. ஹரே கிருஷ்ணா. இஸ்கான் மங்களூர் சார்பாக உங்களை எல்லோரையும் அன்போடு சாப்டர் 2க்கு பகவத்கீதை சாப்டர் 2க்கு எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு வந்து 2வது சாப்டர் ஆரம்பிக்கிறதுக்கு முந்தி முதல் சாப்டர்ல என்ன பண்ணணும் அப்படிங்கிறது போன கிளாஸ்ல வராதவங்களுக்காக கொஞ்சம் போது ஒரு ஜஸ்ட் ஒரு சொல்றேன். அதுல எப்படின்னா போன சாப்டர்ல என்ன பண்ணோம், எதிர்த்தரப்பு படைகள் போருக்கு தயாராக நின்று கொண்டிருந்தது. அப்போ மாபெரும் போர் வீரனான அர்ஜுனன் தனது நெருங்கிய உறவினர்கள், ஆசிரியர்கள், நண்பர்கள் இவெல்லாம் வந்து தங்கள் வாழ்வை போர்ல தியாகம் செய்யணுமா, எல்லாரும் நிக்கிறாளே அப்படின்ட்டு அவனுக்கு துக்கமும் பரிதாபமும் நிரம்பிய அர்ஜுனன் தனது பலத்தை இழக்கிறான். மனம் மயக்கப்பட்டு போரிடுவதற்கான தனது உறுதியை இழக்கிறான், கைவிடுகிறான். முதல் சாப்டர்ல முழுக்க இவனை பேச விட்டுட்டு அர்ஜுனனை பேச விட்டுட்டு கிருஷ்ணர் எல்லாத்தையும் கேட்டுட்டு இருக்காரு. ஓகே. இப்ப செகண்ட் சாப்டர்ல அதுக்கு எல்லாத்துக்கும் பதில் சொல்ல போறார். இந்த சாப்டர் ரொம்ப ரொம்ப முக்கியமான சாப்டர், செகண்ட் சாப்டர். ஏன்னா இது கீதையின் சாராம்சம் சொல்றது. இதுல என்ன கர்மயோகமும் வரும், ஞான யோகமும் வரும். கர்மயோகம் ஞான யோகம் இருந்தா பக்தி யோகம் தானாவே அதுவும் சேர்ந்து வந்தா தான் இதெல்லாம் பூர்த்தியாகும். அதனால இது 3 யோகம், கர்மயோகா, ஞான யோகா அண்ட் பக்தி யோகா 3 சேர்ந்து இந்த சாப்டர்ல படிக்க போறோம். ஓகே. இதுல வந்து அர்ஜுனன் பகவான் கிருஷ்ணரிடம் சீடனாக அர்ப்பணிக்க கிருஷ்ணன் அர்ஜுனனுக்காக உபதேசத்தை தற்காலிகமாக, அதாவது என்ன சொல்றாரு, தற்காலிகம்னா டெம்பரரி, பௌதிக உடலுக்கும் நித்தியமான ஆன்மீக ஆத்மாவிற்குமான அடிப்படை விடுத்து மறு உடலை எடுத்தல், பரம்புனுக்கு செய்யப்படும் சுயநலமற்ற சேவையின் தன்மை, தன்னை உணர்ந்த ஆத்மாவின் குணங்கள் ஆகியவற்றை பகவான் விளக்குகிறார் இந்த சாப்டர்ல. ஓகே. பக்தி வினோத் தாக்கூர் பகவத்கீதை 2வது அத்தியாயத்தின் அது என்னன்னு சொல்றாரு, அவர் மொத்த ஒரு பகவத்கீதையின் சுருக்கமாக வர்ணித்துள்ளார். அதாவது கர்மயோகம், ஞான யோகம், பக்தி யோகம் ஆகிய விஷயங்கள் கூறப்பட்டுள்ளன. 2வது அத்தியாயத்தில் கர்மயோகமும் ஞான யோகமும் தெளிவாக சொல்லப்பட்டு உள்ளது. பக்தி யோகத்தை பற்றிய சிறு குறிப்பும் தரப்பட்டு உள்ளது. அதனால இந்த சாப்டர் முழு கீதையின் சுருக்கமாகும். ஓகே. பகவான் அனுகிரகம் இருப்பதால் தான் பகவத்கீதையை கற்றுக்கொள்ள முடிகிறது. நம்ம எப்ப பகவத்கீதை புஸ்தகத்தை கையில எடுத்துட்டோமோ அப்பவே நமக்கு அனுகிரகம், பகவானோட கிருபை இருக்குன்னு அர்த்தம். நம்ம படிக்கிறதுக்குன்னு இப்ப கிளாஸ் அட்டன் பண்றதுனால கிருஷ்ணர் நம்மளோட இருக்காருங்கிறது அதுவும் நமக்கு புரிஞ்சாயிடுது. பகவானிடம் சரணடைய வேண்டும், துன்பங்களில் இருந்து விடுபட முடியும். நம்ம துன்பங்கள்ல இருந்து விடுபடணும்னா என்ன, பகவான்கிட்ட சரணடைய வேண்டும். யாரிடம் சரணடைகிறோம், முழுமுதற் கடவுள் கிருஷ்ணரிடம் தான் சரணடைகிறோம் இல்லையா. மொத்த சேத்துல விழுந்துட்டோம். சேத்துல என்ன, களிமண் சேரு, களிமண் சேர்ல போட்டாக்கா கால் என்ன ஆகும், இப்படி இப்படி காலை வச்சு அமுக்கி நீங்க இப்படி இப்படி நடப்போம். ஆனா அவனால எழுந்துட்டு கரையை எங்கேயாவது வந்து சேர முடியுமோ? அப்ப என்ன பண்ணுவோம், அங்க உட்காந்துட்டு சேத்துல உட்காந்துட்டோம், கையை தூக்குவோம், ஐயோ யாராவது வந்து காப்பாத்துங்களேன், கரையில இருக்கிறாள் யாராவது வாங்களேன்னு கையை தூக்கி கூப்பிடுவோம். அப்படி கூப்பிட்டானாக்கா கரையில இருக்கிறவா வந்து அவனுக்கு ஹெல்ப் பண்றேன்ட்டு வருவா. அப்படி வந்தானாக்க அவ காப்பாற்ற முடியும்.
அந்த மாதிரி நம்மளாம் இப்ப சேத்துல விழுந்த அந்த மனுஷன் அந்த ஆள் மாதிரி நம்மளும் கிட்ட சேத்துல விழுந்துவாதான். நம்மள இப்ப கரை சேர்க்கறதுக்கு என்ன பண்ணணும்? இந்த மாதிரி பகவத்கீதை இதெல்லாம் யாரெல்லாம் சொல்லி தருவாளோ அவள்கிட்ட போய் நம்ம அவளுக்கு தெரிஞ்சது அவள்கிட்ட இருந்து கத்துண்டு இன்னொருத்தர் வேற எல்லாத்துல இருந்தும் நம்ம கத்துந்தாக்க நமக்கு கரை சேர முடியும். அதாவது இந்த பௌதீக உலகத்தை விட்டு நம்ம கரை சேரணும்னாக்க ஸ்பிரிச்சுவல் ஆன்மீகத்துல நம்ம முன்னேறணும்னா இதுதான் சேற்றில் விழுந்து விழுந்ததை போலங்கிறத உதாரணம் சொல்ல முடியும். ஓகே, இது ஆத்மாங்கிறது என்ன? இந்த சாப்டர்ல முக்கியமா படிக்க போறது ஆத்மா. வாட் இஸ் மீன் பை ஆத்மா தெரியும். ஆத்மா நிரந்தரம், அழிவில்லாதது, அடுத்த உடலுக்கு போகும். அது இந்த உடல்ல இருந்து இன்னொரு உடலுக்கு போகும். மொத்தம் பழைய சட்டியை கடைந்து புதிய சட்டியை போட்டுக்கொள்வது போல பழைய உபயோகமற்ற உடலை நீக்கி புதிய உடலே ஆத்மா இருக்கிறது. இது 2.22 ஸ்லோகத்துல வரும். கடமைக்கு நடுவில் ஒரு நாள்ல நம்ம இந்த மாதிரி ஆத்மா போறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணணும்? இப்போ இந்த ஆத்மா நம்ம உடம்போட இருக்கிற சமயத்துல நமக்குன்னு ஒரு நாளைக்கு ஒரு அரை மணி நேரம் 1 மணி நேரம் நம்ம வச்சிருந்து பகவானோட நாமத்தை ஜபித்திருந்து ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, அந்த இத மந்திரத்தை ஜபத்தை சொல்லிகிட்டே இருந்தாலே ஒரு நாளைக்கு 16 ரவுண்டு வரைக்கும் பண்ற வரைக்கும் நம்ம கண்டினியூஸா ஆரம்பிச்சு பண்ணணும். ஓகே, இந்த மாதிரி பண்ணினாக்க நம்ம பகவானை அடைய முடியும். நம்ம ரசகுல்லா, பாயசம், சக்கரை பொங்கல் எல்லாம் பண்ணி சாப்பிடுறோம். இப்ப பண்ணி சாப்பிட்றோம்னா என்ன ஆகுது? இப்ப பண்ணினாக்க இன்னைக்கு போய் இப்ப ரசகுல்லா ஆஹா ரொம்ப நல்லா இருக்கு, சக்கரை பொங்கல் ரொம்ப நல்லா பண்ணியிருக்கு அப்படின்னு வாங்கி சாப்பிடுறோம் எல்லாத்தையும். ஆனா சாப்பிட்ட உடனே என்ன ஆகுது? நமக்கு வயிற்றுக்குள்ள போய் ஜெரிமான் ஆயிடுது. அவ்வளவுதான் அது மறந்து போயிடும். ஆனாக்க நீங்க ஸ்பிரிச்சுவல் இல்ல ஹரே கிருஷ்ண மகாமந்திரங்கள்லாம் நீங்க சொல்ல இருந்துன்னு ஆரம்பிச்சாச்சுனாக்க அதுக்கப்புறமா நீங்க அந்த மாதிரி அது முடிஞ்சு போச்சுன்னு அது கிடையாது. அதுக்கு மேல மேல அதுல வளர்ச்சி தான் கிடைக்குமே வழிய இந்த பௌதிகத்துக்கும் ஆன்மீகத்துக்கும் உள்ள வித்தியாசங்கள்ல இது ஒரு பாயிண்ட். ஓகே, இந்த பௌதிகத்துல இருக்கச்சு நம்ம சாப்பிட்றோம்னு நினைச்சிருப்போம். சாப்பிட்ட உடனே தான் சாப்பிட்ற வரைக்கும் தான் அதோட இது. அதுக்கப்புறம் அது சாப்பிட்றது இது டெம்பரரியா முடிஞ்சு போயிடுது. அது மாதிரி அதே மாதிரி நீர்ல ஒருத்தன் மூழ்கிட்டு இருக்கான். நீர்ல மூழ்கிட்டு இருக்கிறவனை போய் காப்பாத்துறேன்ட்டு போய் அவன் போட்டுக்க சட்டையை போய் காப்பாத்தி கொடுத்து நேற்றுக்கு தான் வாங்கி கொடுத்தேன் 1500 ரூபாய்க்கு அந்த சட்டையை அப்படின்னு அந்த சட்டையை போய் பிடிச்சி காப்பாத்தி எடுத்துட்டு வந்ததுல அவன் மூழ்கிட்டு இருக்கான். அவனை விட்டுட்டு அவன் சட்டையை தூக்கிட்டு வந்ததுல எவ்வளவு அர்த்தம் பண்றதோ அது மாதிரி நம்ம வெறும் சாப்பாடு அப்படின்னு பௌதீகத்திலேயே மூழ்கிட்டு சினிமா பார்க்கறது இந்த மாதிரி கண்ணார்பனா வீட்டுல சண்டை போட்டு இந்த மாதிரி எல்லாம் இருக்கிறதுக்கு அதுல இருந்து நம்ம விடுதலை ஆகிறதுக்கு தான் ஒரு நாளைக்கு 1/2 மணி நேரம் 1 மணி நேரம் பகவானுடைய நாமத்தை கத்துக்கணும். ஓகே, யார் பகவான் என்று அழைக்கப்படுகிறார்? செல்வம். யாருக்காவது சொல்ல தெரியுமா? நான் போன கிளாஸ்ல சொல்லியிருக்கேன். சொல்றீங்களா யாராவது? பாண்டியன் பிரபுஜி, ஜீவா மாதாஜி, சிவகாமி மாதாஜி, யாருக்கு பகவான்னு சொல்ல முடியும்? பகம்னா என்ன? 6 அங்கங்கள். யாரு? செல்வம், புகழ், பலம், அழகு, அறிவு மற்றும் தியாகம். இதெல்லாம் இருக்கிறது தான் இந்த மாதிரி இருக்கிற பரம புருஷர் தான் பகவான் அழைக்கப்படுகிறார். பகவான் இந்த எல்லா செல்வங்களும் இருக்கிறவர் யாருன்னு கேட்டேன்னாக்க கிருஷ்ண பகவான் ஒருத்தர் மட்டும்தான். இந்த உலகில் நிறைய பேர் இருக்கிறார்கள். ஆனால் கிருஷ்ணரிடம் மட்டும்தான் முழுமையான ஐஸ்வர்யங்கள் உள்ளன. ஓகே, இந்த அத்தியாயத்தில் அர்ஜுனன் தனது மூத்தவர்களையும் ஆசிரியர்களையும் கொல்ல வேண்டிய தற்போதைய சூழ்நிலையை சமாளிக்க முடியவில்லை என்று ஸ்ரீ கிருஷ்ணரிடம் மீண்டும் கூறுகிறான். அத்தகைய போரில் பங்கேற்க மறுத்து ஸ்ரீ கிருஷ்ணரை தனது ஆன்மீக ஆசிரியராக இருந்து சரியான செயல்பாட்டில் வழிநடத்துமாறு கேட்டுக்கொள்கிறான். பின்னர் பரமபுருஷர் அர்ஜுனனுக்கு தெய்வீக அறிவை வழங்க தொடங்குகிறார். அவர் நித்தியமானதும் அழியாததுமான ஆன்மாவின் அழியாத தன்மையுடன் தொடங்குகிறார். ஆன்மாவை பத்தி தான் அவர் முழுக்க விவரிச்சு சொல்லித்தர. மரணம் உடலை மட்டும்தான் அழிக்கும். மரணம் ஒருத்தர் செத்து போயிட்டா அப்படின்னா அதுக்கு என்னது? உடல் தான் அழியும், ஆன்மா அழியாது. ஆன்மாவிற்கு அழிவு கிடையாது. ஓகே, அதாவது புதிய அலைகளுக்கு அலம்பது போல ஆன்மா ஒரு பிறவில இருந்து இன்னொரு பிறவிக்கு உடல்களை மாற்றிக்கொண்டே இருக்கிறது. ஒரு போர் வீரனாக அர்ஜுனனின் சமூக பொறுப்பு நீதியை நிலைநிறுத்த போராடுவது என்பதை பகவான் நினைவுபடுகிறார். அவனோட சத்திரிய குலம், அவன் சத்திரிய குலத்துல பிறந்திருந்தாலும் அவனுடைய தொழில் என்ன? போர் புரியுறது. அவனோட போர் புரியுறது தான் அவளோட தொழில். அதை நீ பண்ணலைன்னா தான் உன் மேல தப்பு. அதனால நீ இவெல்லாம் அழிஞ்சு போயிடுவாளா, அதுவாளே இவெல்லாம் செத்து போயிடுவாளே அப்படின்னு பயப்பட வேண்டாம் அப்படின்னு பகவான் சொல்றார்.
அது கடமையை செய்வது. அவர் சொர்க்கலோகங்கள் நீ கடமையை செஞ்சாதான் நீ சொர்க்கத்துக்கு போக முடியும். நீ கடமையை செய்யாம உட்காந்து பயந்துட்டு ஐயோ அவெல்லாம் செத்து போயிடாது அப்படின்னு இருந்தேனாக்கா நீ சொர்க்கத்துக்கு போக முடியாது. அழைத்து செல்ல முடியும். ஒவ்வொருவரும் நல்லொழுக்க செயலாகும். அதே நேரத்தில் துஷ்பிரயோகம் அவமானத்திற்கு மட்டும் வழிவகுக்கும். நீ பண்ணாம இருந்தால்தான் அது உன்னை எல்லாரும் உன்னை பார்த்து கேள்விப்படுவா. ஐயோ சத்திரியனா இருந்து போர் புரிய பயப்படுறான். கௌரவர்களே கிண்டல் அடிப்பா. இவன் ஏன் மாட்டேங்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு இல்லையா? கிருஷ்ணர் அர்ஜுனை ஒரு சாதாரண நிலையில் ஊக்குவிக்க முயற்சிக்கிறார். பின்னர் அவர் ஆழமாக சென்று அர்ஜுனனுக்கு செயல்களின் அறிவியலை விளக்கத் தொடங்குகிறார். அர்ஜுனன் தனது செயல்களை அவற்றின் பலன்களை ஏற்று எந்த பற்றும் இல்லாமல் செய்ய சொல்கிறார். வெகுமதிகள் இல்லாமல் விஞ்ஞானம் புத்தியின் யோகம் அல்லது புத்தியோகம் என்று அழைக்கப்படுகிறது. செயல்களில் இருந்து வெகுமதிகளை பெறுவதற்கான விருப்பத்தை கட்டுப்படுத்த புத்தியை பயன்படுத்த வேண்டும் அத்தை என்று மேலும் அறிவுறுத்துகிறார். அத்தகைய நோக்கத்துடன் செயல்படுவதற்கு பந்தத்தை உருவாக்கும் கர்மங்களை மாற்றப்பட்ட துக்கங்களுக்கு அப்பாற்பட்ட நிலையை அடைய முடியும் அப்படின்னு சொல்லி கொடுக்கிறார். ஓகே, இந்த சாப்டர்ல பார்க்கலாமா? நம்ம ஸ்லைடு மூலியமா பார்க்கலாமா? அவற்றை எவ்வாறு வெல்லலாம்? பேராசை, கோபம், காமம் இதெல்லாம் துன்பங்களின் இந்த மாதிரி துன்பங்களின் முன்னேற்றத்தை தடுக்கிறதுக்கு இதெல்லாம் இருக்கு. என்னென்ன? பேராசை, கோபம், காமம். இது மூணும் போக போக சாப்டர்ல நீங்க படிச்சிருப்பீங்க. அதெல்லாம் எப்படிங்கிறத பத்தி அறிவுறுத்தி இருக்காரு. ஓகே, இது 2.7 ஸ்லோகம் வரைக்கும் அவன் போன சாப்டரோட கண்டினியூஷன் தான் வந்துருக்கும். 7ல இருந்து கம்ப்ளீட் சரண்டர் ஆயிடும். சரண் அடைகிறார் யாரே? அர்ஜுனன். ஓகே, சாப்டர் 2 இஸ்கான் மங்களூர்ல ராதா கோவிந்தா டெம்பிள். இப்ப கிளாஸ்க்குள்ள நம்ம போகலாம். நான் இன்ட்ரடக்ஷன் தான் உங்களுக்கு அறிமுகம் தான் சொல்லி கொடுத்தேன். ஓகே, எஸ். யாராவது படிக்கிறீங்களா? ஸ்லோகம் படிக்கணுமா? ஜீவா மாதாஜி படிக்கிறீங்களா? ஓகே, நான் படிச்சுட்டுமா பிரணதியா மாதாஜி படிமா. எஸ் மாதாஜி. படிக்கிறேன் மாதாஜி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ. இல்லம்மா நான் இங்க போட்டுக்கிறேன். இது படிக்கும் இல்ல, நானே படிச்சுதேன் இதை. இது ஸ்கிரீன் வரலையா? வந்திருக்கு மாதாஜி. நம ஓம் விஷ்ணு பதாய கிருஷ்ண பிரஸ்தாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமி நீதி நாமினே நமஸ்தே சரஸ்வதி தேவே கௌரவாணி பிரச்சாரிணே निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. எஸ், இது படிங்க. இதில் பார்த்தே படிங்க மாதாஜி. சிவகாமி மாதாஜி படிக்கிறேன் மாதாஜி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாயம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாந்தனசலாக்கய சக்ஷேர்வுன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூத்தலே स्वयं रूपः कदा मह्यं ददाति स्वपदान्तिकं. वन्देऽहं श्रीगुरोः श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवांश श्रीरूपं साग्रजातं सककणरघुनाथान्वितांश जीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं श्रीकृष्णचैतन्यवेदं श्रीराधाकृष्णापादान् सककणललिता श्रीविशाखान्वितांश. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पदे गोपेश गोपिका कान्ता राधा कान्ता नमोस्तुते. तप्त काञ्चन गौरांगी राधा वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपया सिन्धुभ्यैव च पतितनां पावनोऽप्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्यदेवाय गोब्राह्मणहिताय स जगद्हिताय कृष्णाय
गोविन्दाय नमो नमः। नमो महावदन्याय कृष्णाय कृष्णप्रेमप्रदयदे कृष्णाय कृष्णचैतन्ये नाम्ने गौरद्विषे नमः। गुरवे गौरचन्द्राय राधिकाय ततालये कृष्णाय कृष्णभक्ताय दग्भक्ताय नमो नमः। मूगं करोति वाचालं पङ्गुं लङ्घयते क्रीं यत्कृपादमहं वन्दे श्रीगुरुं दीनदारणं परमानन्दमाधवं श्रीचैतन्य ईश्वरं नमः। पङ्कज नबाब नमः पङ्कजमालिने नमः। पङ्कजनेत्राय नमस्ते पङ्कजङ्ग्रये कृष्णाय वासुदेवाय देवकीनन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः। नमः ॐ विष्णुपादाय कृष्णप्रस्थेय भूतले श्रीमदे भक्तिवेदान्तस्वामिन् इति नामिने। नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्यदेशधारिणे नारायणं नमस्कृत्य नरं चैवं नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं तदोदयं मुदिरयेत्। शृण्वदं स्वकदः कृष्णाः पुण्यश्रवणकीर्तनः हृदन्त्यायस्तोहै अभद्राणि विधिनोति हृत्सदं नष्टप्रयेषु अभद्रेषु नित्यं भागवत सेवया भगवती उत्तमश्लोके भक्तिर्भवति नैष्टिकी। पञ्चतत्त्वात्मकं कृष्णं भक्तरूपं स्वरूपकं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्तशक्तिगं। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण माता जी। हरे कृष्णा। हरे कृष्णा। ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு சாப்டர் 1ல முதல்ல என்ன பண்ணோம்னு பார்க்கலாம். யாராவது இதனோட இதை பத்தி எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறீங்களா? அது சாப்டர் 1 பத்தி ஒரு சுருக்கம் சொல்ல முடியுமா? உமையராஜ பிரபுஜி சொல்ல முடியுமா உங்களால? ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஜீவா மாதாஜி சொல்றீங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சொல்லுமா. அர்ஜுனன் வந்து போர் புரியறதுக்கு வரும்போது போர் புரியாம எல்லாரையும் பார்த்துட்டு அங்கேயே நின்னுடுறாரு. சரி. அப்போ கிருஷ்ணர் சொல்றாரு நீங்க போர் புரிஞ்சுதான் ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. எங்க அங்க எதிராப்புறம் இருக்கிறது எல்லாம் என்னோட மாமாக்களும் அண்ணாக்களும் தம்பிகளுமா இருக்கா. அப்படி இருக்கும்போது நான் எப்படி போர் புரிவேன் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாரு. அதுக்கு கிருஷ்ணர் சொல்றாரு நீ வந்து நிறைய பிறவிகள் எடுத்து இங்க வந்திருக்கீங்க. என் கூடவே நீங்க இருந்திருக்கீங்க. நான் உங்க கூடவே நம்ம 2 பேரும் இருந்திருக்கோம். எல்லா பிறவிகளையும் இருந்திருக்கோம். எனக்கு எல்லாமே தெரியும். உனக்கு எல்லாம் மறந்து போயிடுது. அவ போர்ல நீ போர் புரிஞ்சே அப்படின்னு சொன்னா ஜெயிச்சீனா உனக்கு அரசு பீடம் கிடைக்கும். தோத்தா உனக்கு வந்து மோட்சம் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு. ஓகே. இப்ப முதல் சாப்டர்ல அவன் வெறும் அர்ஜுனன் மட்டும்தான் அவன் பேசுறதெல்லாம் கேட்டு இருக்காரு. இவர் வந்து எப்போதுமே யாராவது பேசினான்னு வச்சுங்களேன், அவன் பேசுறத நம்ம கேட்டாலே போதும். நம்ம உடனே கிடுன்னு ஏத்தி பேசிட்டு இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி பேசிட்டு இருந்தாக்க நம்மளால ஒண்ணும் புரிஞ்சுக்க முடியாது. முதல்ல அவங்கள பேச விட்டுட்டு இப்ப கிருஷ்ணர் என்ன பண்ணாரு, ஃபர்ஸ்ட் சாப்டர்ல முழுக்க வாயை திறந்து ஒரு வார்த்தை சொல்லல. இப்ப எல்லாத்தையும் இப்ப 6 இது வரைக்கும் அவனோட இது மறுபடியும் இன்னும் புலம்பிட்டு இருக்கான். 7வது சாப்டர்ல தான் கம்ப்ளீட்டா சரணடைஞ்சிடணும். அதுக்கப்புறம் தான் அது கிருஷ்ணர் வந்து பேசுறதுக்கு ஆரம்பிச்சார். அர்ஜுனன் ஏன் போரிட விரும்பவில்லை? இரக்கம், இன்பம், குடும்ப அழிவு, புனிதத்தன்மை மற்றும் பாவ எதிர்வினைகள், இதெல்லாம் பயம், இதெல்லாம் இருந்ததுனால
அவன் போர் பண்ண மாட்டேன்னு சொல்லியிருக்கான். இந்த சாப்டர் 2ல பகவான் கிருஷ்ணர் சூழ்நிலை ஆழ்நிலை அறிவை வெளிப்படுத்துகிறார். அர்ஜுனன் கிருஷ்ணரிடம் சரணடைகிறார். அது வரைக்கும் முடிவெடுக்கல. 2.6 வரைக்கும். ஓகே. அர்ஜுனன் கேள்விகளுக்கு கிருஷ்ணரின் பதில்கள் பார்க்க போறோம். ஆன்மாவை பற்றிய அறிவு, ஞான யோகா, புத்தி யோகா, சாங்கிய யோகானா என்ன, ஸ்திர தீர்முடி அப்படின்னா என்ன, அதுவும் பார்க்கலாம். சோ இது என்ன இந்த படத்துல யாருக்காவது எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா நான் என்ன போட்டிருக்கேன்னு? ஒருபோதும் தவறு செய்யாத எவரும் புதிதாக எதையும் முயற்சித்தது இல்லை. யாருக்காவது சொல்ல முடியுமா? ட்ரை பண்ணாதான் எதா இருந்தாலும் கத்துக்க முடியும் மாதாஜி. ஆமா. எதுவுமே நம்ம ட்ரை பண்ணணும். ட்ரை பண்ண எனக்கு ஒண்ணுமே தெரியலன்னா தெரியாமையே போயிடும் நம்ம லைஃப் ஃபுல்லாவும். தெரியல. இப்ப பகவத்கீதை நம்ம எல்லாம் படிக்கிறோம் அப்படின்னு ஆசைப்பட்டு வந்துடும். படிக்கச்சு தெரிஞ்சுக்கிற வரைக்கும் நம்ம அது தப்பு வரத்தான் வரும். தப்பு எல்லாரும் ரைட்டாக்க முடியாது. எத்தனையோ இல்லையா? தப்பானா பரவாயில்ல. மறுபடியும் மேல பண்ணிட்டாதான் நம்ம முயற்சி பண்ணாதான் கத்துக்க முடியும். இந்த பட்டர்ஃப்ளை இருக்கு. பட்டர்ஃப்ளை என்ன முதல்ல ஒரு முட்டை போடுறது. முட்டை போட்ட உடனே என்ன ஆகுது? அதுல இருந்து சின்னதா ஒரு புழு மாதிரி ஒண்ணு வருது, லார்வான்னு. அதுக்கப்புறம் பியூப்பான ஸ்டேஜ்ல கவர் பண்ணி வருது. அதுல இருந்து அது அத்தனை கஷ்டப்பட்டு அவ்வளவு தூரம் வந்ததுக்கு அப்புறம் தான் அதனால அதுக்கு விங்ஸ் எல்லாம் கிடைச்சி அது பறக்க முடியுது இல்லையா? அந்த மாதிரி எல்லாத்தையுமே நமக்கு நினைச்ச நேரத்துல நமக்கு கையில கிடைக்கணும்னு தவறு பண்ணா கூட கத்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக இது காமிச்சிருக்கேன். இதுவும் அதே மாதிரிதான். கிருஷ்ண உணர்வில் தனிப்பட்ட மாற்றம். நம்ம இப்போ இந்த பட்டர்ஃப்ளை சொன்னேன் இல்லையா? அதே மாதிரி தான் மாறி பட்டர்ஃப்ளை ஆகுது. அதே மாதிரி நம்ம கிருஷ்ண உணர்வுக்கு வந்தாச்சு. இப்போ கிருஷ்ணா பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும். கிருஷ்ணா கேசியில வந்தாச்சு. கிருஷ்ணா கான்சியஸ்ல இருக்கிறது நம்ம என்ன பண்ணோம்? நமக்கு வேணுங்கிறத கத்துட்டு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சவங்கள்ட்ட இருந்து நிறைய புதுசா கத்துட்டு நிறைய டிவோட்டீஸோட அசோசியேஷன்லாம் வச்சுட்டு பண்ணினாக்க நம்ம என்ன ஆகும்? நமக்குள்ளேயே நமக்கு ஒரு மாற்றம் நமக்கு தெரியும். அதை பண்ணாத பக்கத்துல ஒரு படம் ராங் போட்டிருக்கேன்னு அந்த மாதிரி ஒரு ராட்சச மனுஷனா நம்ம வாழறதை விட இந்த மாதிரி நம்ம வாழறதுக்கு பகவத்கீதை, பாகவதம் இதெல்லாம் படிச்சு கத்துக்கிறதுல நல்லது. ஓகே. பகவத்கீதா 5 டாபிக் முக்கியமானது. என்னென்ன 5 டாபிக்? ஈஸ்வரா, ஜீவா, பிரகிருதி, காலா, கர்மா. இதெல்லாம் நம்ம படிச்சாச்சு. நம்ம லெவல் 1ல படிச்சிருப்பீங்க 80 daysல இல்லையா? கிருஷ்ணா, லிவிங் என்டிட்டி, ஜீவா, த மெட்டீரியல் நேச்சர், த டைம் ஃபேக்டர், த ஆக்டிவிட்டி. ஓகே. இப்ப சாப்டர் 2ல அர்ஜுனனுடைய சந்தேகங்களும் மேலும் சந்தேகங்களும் சரணடைதலும். அதுக்கு பகவான் என்ன சொல்றாரு? 11 to 30 வரைக்கும் ஸ்லோகத்துல சண்டையிடு, ஆன்மாவிற்கு மரணம் இல்லை அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. அப்புறம் சீல் இது 31ல இருந்து 38 வரைக்கும் கர்ம காட்டம் காமிக்கிறது. 39ல இருந்து 53 வரைக்கும் புத்தி யோகம், நிஷ்காம கர்மா, அதாவது சண்டையிடு ஆனால் எந்த எதிர்வினையும் இல்லாமல் பண்ணு அப்படின்னு சொல்லுது. 54ல இருந்து 72 வரைக்கும் ஸ்தித பிரக்ஞா அப்படின்னா யாரு அப்படிங்கறத அது கடைசியில சொல்லிக்கிறது. சோ இதேதான் இங்கேயும் கொடுத்திருக்கேன். பரிந்துரைக்கு அர்ஜுனனின் இருமனம், உடல் மற்றும் ஆன்மாவை பற்றிய அறிவு, பரிந்துரைக்கப்பட்ட கடமைகளை நிறைவேற்றுதல், நிஷ்காம கர்ம யோகம், விடுதலை அடைந்த ஆத்மாவின் பண்புகள். அதுதான் அந்த ஸ்தித தீர முடின்னு சொல்றோம் இல்லையா? அதுதான் யாரா இருக்க முடியும்? விடுதலை அடைந்த ஆத்மாவின் பண்புகள். அது பார்க்கலாம். ஓகே. 2.1 படிக்கிறேன் மறது. ஜீவா மாதாஜி படிங்க. சஞ்சய் உவாச்ச தம் ததா கிருபாயாவிஷ்டம் அஸ்ருபூர்ணகுலோக்ஷணம் விஷீதந்தம் இதம் வாக்கியம் உவாச்ச மதுசூதனஹ. சஞ்சயன் கூறினான், அர்ஜுனன் இரக்கத்தினால் மூழ்கி மனம் பலவீனமடைந்து கண்களில் கண்ணீர் மல்கிய நிலையில் இருப்பதை கண்ட மதுசூதரனான கிருஷ்ணர் பின்வருமாறு கூறினார். மத்தாச்சி அதுக்கப்புறம் ஸ்லைட்ல ஒண்ணும் இல்ல மத்தாச்சி. அவள்தான் ஒரு நிமிஷம். பௌதீக இருக்கும் கவலை, கண்ணீர் ஆகியவை தன்னை பற்றிய உண்மையை அறியாததன் அறிகுறிகளாகும். நித்தியமான ஆத்மாவிற்கு இரக்கம்
இரக்கம் கொள்வதே தன்னை உணர்வதாகும். இப்பதத்தில் மதுசூதன் என்னும் சொல் வந்திருக்கு இல்லையா? அப்படின்னா என்ன அர்த்தம்? பகவான் கிருஷ்ணர் மது என்னும் அரக்கனை கொன்றவர். எனவே தன் கடமையை நிறைவேற்றுவதில் ஏற்பட்டுள்ள தவறான கருத்து என்னும் அரக்கனை அவன் கொல்ல வேண்டும். அவர் தான் கொல்லணும். மது அரசு அந்த அரக்கனை கொண்டுட்டேன் இல்லையா? அதனால தானே அவருக்கு பேர் மதுசூதன். இப்ப எனக்கு இருக்கிறது, நான் தவறான இந்த சண்டை போட மாட்டேன்னு நான் சொல்லிட்டு இருக்கேனே, அந்த தவறான கருத்தை நீங்க தான் உடைச்சு கொடுக்கணும், சரி பண்ணணும் அப்படின்னு. அதனால நீங்க தான் மது என்னும் அரக்கனை கொன்ற மாதிரி என்னுடைய தவறான கருத்துக்கள் அரக்கனை கொல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறான். ஓகே. நீரில் மூழ்கிய மனிதன் அதுவும் சொல்லிக்கலாம். ஓகே, இந்த ஸ்லோகத்துக்கு அவ்வளவுதான். ஜட உடல் ஆத்மா ஆகியவற்றை பற்றி பகுத்தறிவை கொண்டு தன்னுணர்வு அடையும் முறையை கற்பிக்கப்படுகிறது. எவ்வித பலனின் மீதும் பற்றுதல் கொள்ளாமல் தன்னை பற்றி உண்மையான கருத்தில் நிலை பெற்றிருப்பவர்களுக்கு இத்தகு தன்னுணர்வு சாத்தியமாகும். ஓகே, எஸ். அதாவது அர்ஜுனன் மனச்சோர்வடைந்த கண்ட பகவான் கிருஷ்ணவர் இந்த மாதிரி சொல்றார். பொருள் இறக்கம், புலம்பல், கண்ணீர் இதெல்லாம் அவனோட பார்த்துட்டு அவர் இறக்கம் இருந்து சுய உணர்தல் பண்ணி, சுய உணர்தலை டிஸ்கஸ் பண்ணி, பகுப்பாய்வு பண்ணி, எல்லாமே பண்ணி ஆன்மாவை பத்தி விவரமா சொல்லி கொடுத்துட்டு, ஆன்மானா என்ன, பொருள் உடல்னா என்ன அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் சொல்லி இதெல்லாத்துக்கும் காரணம், மூல காரணம்னு எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்றாரு கிருஷ்ணர். ஓகே, இந்த ஆடையில நீர்ல முழுகிற மனுஷன் ஒருத்தன் முழுகிட்டு இருக்கான், அவனை காப்பாத்துறதுபடி அவன் போட்டிருக்கிற ஆடையை காப்பாத்துறான் இல்லையா? அது எவ்வளவு இது இருந்தது. இது ஒரு அனாலஜி. இது வந்து பெரிய இதுல வந்து உங்களுக்கு கொஸ்டின் கூட கேட்கலாம். அனாலஜி, ஒப்புமை. அதே மாதிரி நீரில் மூழ்கும் மனுஷனை அவனுடைய சட்டையை காப்பாத்துறது எவ்வளவு அசிங்கமோ அந்த மாதிரி எக்ஸ்பிளைன் கொடுக்குறேன். ஓகே, எஸ். 2.2 யாரா படிக்கணுமா? படிங்க. உமேராஜா பிரபுஜி படிக்கிறீங்களா? உமேராஜா பிரபுஜி, பாண்டியன் பிரபுஜி படிக்கிறேன். படிங்க. புருஷோத்தமமான உணர் முதற் கடவுள் கூறினார், எனது அருமை அர்ஜுனனே, உன்னிடம் இது போன்ற களங்கங்கள் எங்கிருந்து வந்தன? வாழ்வின் மதிப்பை அறிந்த மனிதனுக்கு இவை தகுதியற்றவை. இவை மேலுலகங்களுக்கு கொண்டு செல்வதில்லை, அவமானத்தை கொடுக்கின்றன. ஓகே, இந்த ஸ்லோகத்துல இது முக்கியமான பாயிண்ட். சி பகவானு வாச்ச அப்படின்னு இருக்குல்ல, ஏன் பகவானு வாச்சேன்னு சொல்றதுக்கு அதுல கிருஷ்ணா வாச்சன்னு ஏன் சொல்லக்கூடாது? யாரா எக்ஸ்பிளைன் பண்ணுங்க பார்க்கலாம். தெரியுமா? பகவத்கீதை ஃபுல்லாவே பகவான் உவாச்சன் தான் மாதாஜி வருது. ஏன் பகவான் வாச்சன் கொடுக்குறது சொல்லியிருக்காருங்க, கிருஷ்ண வாச்சன் ஏன் சொல்லக்கூடாது? அது சுதஸ்வ கஸ்மலமித்தம் சரியா எனக்கு சமஸ்கிருதம் சரியா வரமாட்டுக்கு. தமிழ்ல சொல்லுங்கம்மா, தமிழ்ல பரவாயில்ல, இங்கிலீஷ்ல வேணாலும் சொல்லுங்க. புருஷோத்தமரமான முதற் கடவுள் கூறினார், என் அருமை அர்ஜுனனே, உன்னிடம் இது போன்ற பகவான் சொல்றாங்கன்னு கேக்குறாங்க. நீங்க போன கிளாஸ் எல்லாரும் என்னோட கிளாஸ் ஒழுங்கா கவனிச்சிருந்தல, இதுக்கு ஆன்சர் சொல்லிடலாம். எஸ் சிவகாமி மாதாஜி, நீங்க சொல்லுங்க பார்க்கலாம். பகவான் தான் யாரு? 6 ஐஸ்வர்யங்களும் இருந்தா தான் பகம்னு சொல்லி கொடுத்தேன்னா உங்களுக்கு 6 ஐஸ்வர்யங்கள் இருக்கணும்னு. பகம், அந்த பகம், வீரம் இருந்தா வீரியவான், பலம் இருந்தா பலவான். இந்த 6 தினசு செல்வம், வீரம், என்னென்ன இருக்கணும்? 6 ஐட்டங்கள். செல்வம், 6 ஐஸ்வர்யம் என்னென்ன வருது? இப்பதானே சொன்னோம். வீரம், செல்வம், செல்வம், எல்லா ஐஸ்வர்யங்களும், அந்த 6 ஐஸ்வர்யங்களும் சேர்ந்து இருக்கு பேர் பகம். 6 இருக்கு பேர் பகம். அந்த பகம் இருக்கிறதுனால பகவான் கிட்ட அவரை பகவான் அப்படின்னு சொல்றோம். ஓகேயா? அதனால அவரை கிருஷ்ணா வாச்சன்னு சொல்லக்கூடாது, பகவான் அப்படின்னு அதனால தான் சொல்றோம். ஓகேயா?
கிருஷ்ணர் என்றால் புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் பகவான் என்றாலும் ஒருவரே. கிருஷ்ணர் கீதை முழுதும் பகவான் என்றே அழைக்கப்படுகிறார். பகவான் என்பது பூரண உண்மையின் இறுதி நிலையை குறிக்கிறது. பிரம்மன் அருவமாக இங்கும் நிறைந்திருக்கும் தன்மை. பரமாத்மா எல்லா உயிர்களின் இதயத்திலும் வசிக்கும் முழுமுதற் கடவுளின் ஒரு ரூபம். பகவான் முழுமுதற் கடவுள் ஸ்ரீ கிருஷ்ணர் ஆகிய 3 நிலைகளில் பூரண உண்மை உணரப்படுகிறது. ஸ்ரீமத் பாகவதத்துல பூரண உண்மை பற்றி இந்த கருத்து விளக்கப்படுகிறது. அதெல்லாம் நீங்க படிச்சுக்கோங்க புக்ல. இந்த 3 தெய்வீக நிலைகளை சூரியனை உதாரணம் கொண்டு விளக்கலாம். சூரியனுக்கு 3 தோற்றங்கள் உண்டு. ஒன்று சூரிய ஒளி, சூரியனின் மேற்பரப்பு, சூரிய கிரகம். சூரிய ஒளியை மட்டும் கற்பவன் ஆரம்ப நிலை. சூரிய ஒளியை மாத்திரம் பார்க்கறது ஆரம்ப நிலை. சூரியனின் மேற்பரப்பை புரிந்து கொள்பவன் இடைநிலை. சூரிய கிரகத்திற்கே செல்லக்கூடியவன் உயர்நிலை. அதுக்கு 3 இது இருக்கு இல்லையா? அது என்னென்ன பேரு? 3 நிலைகள். ஓகேயா? சூரியன் உயர்நிலை, முதல் நிலை, இடைநிலை, உயர்நிலை. சூரிய ஒளி கண்களை பறிக்கும் பிரகாசத்துடன் உருவம் எதுவுமின்றி விளக்குகின்றது. சூரிய ஒளி இத்தகைய தன்மை அறிவதால் திருப்தி அடையும் சாதாரண மனிதம் மாணவனை பூரண உண்மையின் பிரம்மன் நிலையை மட்டும் உணரக்கூடியவரோடு ஒப்பிடலாம். சூரிய வட்டத்தை அறியும் மாணவன் அந்த நிலையிலிருந்து சற்று முன்னேறியவனாவான். அவனை பூரண உண்மையின் பரமாத்மா தோற்றத்தை அறிபவனுடன் ஒப்பிடலாம். சூரிய கிரகத்தின் இதயத்தினுள் நுழையக்கூடிய மாணவனை பூரண உண்மையின் உன்னத நிலையான வியக்கியத்துவத்தை உணர்பவருக்கு ஒப்பிடலாம். ஓகே, பூரண உண்மையை அறிவதில் ஈடுபட்டுள்ள அனைத்து மாணவர்களும் ஒரே விஷயத்தை அறிய முயல்கிறார்கள் என்ற போதிலும் அந்த பூரண உண்மையில் பகவான் நிலையை உணரக்கூடிய பக்தர்களே அனைத்து ஆன்மீகவாதிகளிலும் உயர்ந்தவர் ஆவார். சூரிய ஒளி, ஒரு சூரிய வட்டம், சூரிய கிரகத்தின் உட்செயல் ஆகியவை ஒன்றை ஒன்று பிரிக்க முடியாதவை. இம்மூன்று வெவ்வேறு தன்மைகளை உணரும் மாணவர்கள் சமநிலையில் இருப்பவர்கள் அல்ல. ஓகே, அதனால அது தெரிஞ்சு வச்சிருக்கணும் நீங்க இதுல. அதாவது 3 நிலைகள்ங்கிறது என்ன? சூரிய கிரகம் கதிர் அப்படிங்கிறது கனிஷ்ட அதிகாரி, வட்டம்ங்கிறது மத்தியம அதிகாரி, சூரியனுக்கு உள்ள இருக்கிறதுங்கிறது உத்தம அதிகாரி, அதான் உயர்நிலை அதிகாரின்னு சொல்லியிருக்கோம். ஓகே, அதை தெரிஞ்சுக்கோங்க. கடவுளோட அவதாரங்கள் எல்லாம் சொல்றோம் இல்லையா? தசாவதாரம் எல்லாம் முழுமுதற் கடவுளின் சுய அம்சங்களே. சுய அம்சங்களின் அம்சங்களே தான். ஆனால் கிருஷ்ணரே புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் ஆவார். அவர்தான் மூலம் முழுமுதற் கடவுள். சோ நீங்க என்ன பண்ணணும்? எல்லாரும் அவங்க பகவத்கீதா ஆஸ் இட் இஸ் அந்த புஸ்தகத்தை வாங்கி வச்சுக்கோங்க. அதை வாங்கி வந்து அதுக்குள்ள பொருளுரை மட்டும் இது மாத்திரம் படிக்காதீங்க, பொருளுரையும் படிக்கும். மொழிபெயர்ப்பு மாத்திரம் படிக்காதீங்க, பொருளுரையும் படிக்கும். அதுல படிச்சேன்னா உங்களுக்கு இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் நிறைய கிடைக்கும். ஓகேயா? இது வந்து பகவான்ங்கிறது யார சொல்றோம்? இது நல்லா நீங்க எழுதி வச்சுக்கோங்க. இந்த பாயிண்ட் இது நிறைய திருப்பி இந்த கேள்வி வந்துட்டே இருக்கும். 1வது அனைத்து செல்வம், அனைத்து வலிமை, ஆல் ஸ்ட்ரென்த். 3வது அனைத்து புகழ், ஃபேம், புகழுக்கும் காரணம் வருதான் இல்லையா? ஆல் பியூட்டி, அனைத்து அழகு, அனைத்து அறிவு, அனைத்து துறவு. இந்த 6ம் சேர்ந்தவர் தான் பகவான். 6 இருக்கிற ஒரே ஒருத்தர்கிட்ட மட்டும்தான் இருக்கு. இந்த 6ம் அவர் தான் பகவான். பகவான்ங்கிறது கிருஷ்ணர். ஓகே, 2.3 படிமா. யார் படிக்கிறீங்க? கமலா மாதாஜி படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. கமலா மாதாஜி படிக்கும். பிதாவின் மகனே, இந்த இழிவான இயலாமைக்கு அடிபணியாதே, அது உன்னுடையதாக மாறாது. இத்தகைய அற்பமான இதய பலவீனத்தை கைவிட்டு எழுந்திரு, ஓ எதிரியை தண்டிப்பவனே. கலபியம் மாஸ்ம கம பார்த்த நைதத் வயுபத்யுதே சூத்ரம் ஹிருதயதௌ தௌர்பல்யம் த்யக்த்வோதிஷ்ட பரந்தவ.
அர்ஜுனன் எங்க பிரித்தாவின் மகனே என்று அழைக்கப்படுகிறான். ஏன் பிரித்தாவின் மகனேன்னு சொல்ற அர்ஜுனனை? பிரித்தானா யாரு? குந்தி தேவி, குந்தி தேவி. குந்தி தேவிங்கிறவர் யாரு? கிருஷ்ணரோட தங்கச்சி தங்கை. மாதாஜி. கரெக்ட். பிரித்தா கிருஷ்ணரின் தந்தை, வசுதேவரின் தங்கையாவார். எனவே அர்ஜுனனுக்கும் கிருஷ்ணனுக்கும் ரத்த சம்பந்தம் உள்ளது. யார் பேசுறா? இத்தகு சத்திரியர்களும் பிராமணர்களும் தமது தந்தையரின் உபயோகமற்ற மக்களே. எனவே அர்ஜுனன் கிருஷ்ணரின் மிக நெருங்கிய நண்பன். மேலும் கிருஷ்ணரே தேரில் நேரடியாக அவனுக்கு வழிகாட்டி கொண்டிருந்தார். இது போன்ற வாய்ப்புகளுக்கு இடையே அர்ஜுனன் போரை துறந்தால் அச்செயல் மனப்பான்மை இத்தகைய போரை துறத்தல் அச்செயல் அவனது புகழை கெடுத்துவிடும். எனவே அர்ஜுனனிடம் உள்ள இத்தகைய மனப்பான்மை அவனுக்கு பொருத்தமானது அல்ல என்று கிருஷ்ணர் கூறுகிறார். புரியுறதா? இந்த ஸ்லோகம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆரம்பிச்சாச்சு. கிருஷ்ணர் இப்படியே சொல்றார், பீஷ்மரிடமும் உறவினர்களிடம் பெருந்தன்மை காட்ட வேண்டும் என்ற மனப்பான்மையில் தான் போரை துறப்பதாக அர்ஜுனன் வாதிடலாம். ஆனால் அத்தகைய பெருந்தன்மையின் இதய பலவீனமாக கிருஷ்ணர் கருதுகிறார். அந்த மாதிரி பெருந்தன்மையா இருந்தா கூட அதை கிருஷ்ணர் தன்னோட பலவீனமாக கருதுகிறார். இத்தகைய பொய்யான பெருந்தன்மை எவ்வித அதிகாரிகளாலும் ஏற்றுக்கொள்ளப்படுவது இல்லை. எனவே ஸ்ரீ கிருஷ்ணரின் வழிகாட்டுதலின் கீழ் இது போன்ற பெருந்தன்மை அவ்வப்போது பேரளவில் அகிம்சையை அர்ஜுனன் போன்ற நபர்கள் துறந்தாக வேண்டும். எல்லாரும் செத்து போயிடுவாளே, சொந்த பாட்னார் இவெல்லாம் செத்து போறாளே அப்படின்னு அவன் பயப்படுறான். அது பண்ணக்கூடாது அப்படின்னு கிருஷ்ணன் சொல்றார். ஓகே, எஸ்மா 2.4 படிங்க கமலா மாதாஜி. ஓகே, நானும் இல்லை. ஸ்லோகம் படிங்க மலன் சிவகாமி மாதாஜி. அர்ஜுன உவாச்ச கதம் பீஷ்மமஹம் சங்யே துரோணம் ச மதுசூதன இஷிபிப் பிரதிஷ்யஸ்த்யமி மதுசூதன. அது ஓப்பனே ஆக மாட்டேங்குது மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அதை நான் பண்ணிட்டேன். இப்பதான் இந்த மியூட்ல இருந்தது, இப்பதான் ஆச்சு. ஓகே மாதாஜி, அடுத்தது படிக்கிறேன். எஸ்மா. அர்ஜுனன் கூறினான், எதிரிகளை கொல்பவரே, மது எனும் அரக்கனை அழித்தவரோ எனது பூஜைக்கு உரியவர்களேயான பீஷ்மர், துரோணர் முதலியோர் போரில் எவ்வாறு என்னால் எதிர்த்து தாக்க முடியும்? அவன் என்ன கேட்கிறான் அர்ஜுனன்? எல்லா எதிரிகள்லாம் நம்ம கொல்லுறோம்னு நினைச்சிட்டு இருக்கோம். மதுங்கிற அரக்கனை நீங்க அழிச்சிருக்கேள். அது மாதிரி எனக்கு இந்த மாதிரி என்னோட போர் புரிய மாட்டேன்னு சொல்றேன். என்னோட மனசுல இருக்கிற இதை அரக்கனை நீ தான் அழிச்சு கொடுக்கணும் நீ அப்படின்னு கிருஷ்ணரும் வேண்டிக்கிறான். மதிப்பிற்குரிய பெரியோர்களான பாட்டனார் பீஷ்மரும் ஆசிரியர் துரோணாச்சாரியரும் எப்போதும் வழிபாட்டிற்கு உரியவர்கள். அவர்கள் தாக்கினாலும் கூட அவர்களை எதிர்த்து தாக்கக்கூடாது. பெரியவர்களுடன் வார்த்தைகளின் மூலம் சண்டையிடாமல் இருப்பது பண்பாடாகும். சில சமயம் அவர்கள் கொடூரமாக நடந்து கொண்டாலும் கூட கொடூரமாக நடத்தக்கூடாது. அவ்வாறு இருக்க அர்ஜுனால் எப்படி அவர்களை எதிர்த்து தாக்க முடியும்? கிருஷ்ணர் அவரது பார்ட்னரான கிருஷ்ணரோட தாத்தா பேர் என்ன? கிருஷ்ணரோட தாத்தா பேரு உக்ரசேனர். கிருஷ்ணர் அவரது பார்ட்னரான உக்ரசேனரையோ ஆசிரியர் யாரு கிருஷ்ணருக்கு? ஆசிரியரான சாந்தீபனி முனிவர் அவர்களை எதிர்த்து தாக்குவாரா? இவையே அர்ஜுனனால் கிருஷ்ணனுக்கு முன் வைக்கப்பட்ட சில தாக்கங்களாகும். ஓகேயா? இது ரெண்டும் தெரிஞ்சுட்டுங்க. கிருஷ்ணரோட பார்ட்னர் உக்ரசேனர், ஆசிரியர் சாந்திபனி முனிவர். 2.5 படிக்கணுமா மாதாஜி? இப்ப படிங்கம்மா கமலாஜி. ஸ்லோகம் படிக்கணுமா? இது ரெண்டுமே படிக்கணுமா? ரெண்டுமே படிங்கம்மா. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கிருணஹத்வா ஹி மகானுபாவான் ஸ்ரேயோ போக்தும் பக்ஷயம் அபீஹ லோகே ஹத்வார்த்த காமாம் சுகுருன் இஹைவ புஞ்சிய போகான் உத்திர பிரதீக்தான். என் ஆசிரியர்களான மகான்களின் உயிரை பணையம் வைத்து வாழ்வதை விட இந்த உலகில் பிச்சை எடுத்து வாழ்வது நல்லது.
உலக ஆதாயத்தை விரும்பினாலும் அவர்கள் உயர்ந்தவர்கள். அவர்கள் கொல்லப்பட்டால் நாம் அனுபவிக்கும் அனைத்தும் இரத்தத்தால் கரைப்படும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சாஸ்திர நியமங்களின்படி பகுத்தறிவு இழந்து வெறுக்கத்தக்க செயல்களில் ஈடுபடும் ஆசிரியர் நிராகரிக்கப்பட வேண்டியவர். துரியோதனன் செய்யும் நிதி உதவியின் காரணத்தால் பீஷ்மரும் துரோணரும் அவனுக்கு சாதகமாக செயல்பட நேர்ந்தது. உண்மையில் வெறும் நிதி உதவியை அடிப்படையாக கொண்டு அத்தகைய நிலையை அவர்கள் ஏற்றிருக்க கூடாது. இந்த சூழ்நிலையில் அவர்கள் ஆசிரியருக்குரிய மதிப்பை இழந்து விட்டார்கள். யாரு? துரோணாச்சாரியர்ல மதிப்பை இழந்து விட்டார். ஆனால் அர்ஜுனனோ பௌதிக லாபங்களை அனுபவிப்பது இரத்தக்கரை படிந்து அழுகியதை அனுபவிப்பதாகும் என்று எண்ணுகிறான். ஓகேயா? அதனால அவளெல்லாம் உயிர் செத்து போயிட்டு அந்த மாதிரி இருந்துட்டு நான் வாழணுமா? அவர்கள் உயர்ந்தவர்கள், அவர்களெல்லாம் கொன்னுட்டு அந்த அந்த இரத்தக்கரையோட நான் வாழ்ந்துட்டு இருக்கணுமா அப்படிங்கிறது அவங்க ஃபீல் பண்றோம். எஸ் 2.6 படிக்கணுமா? न चैदत्विदं कतरं नो करियो यत्वा जयेम यति वा नो जयेयुः यान्येव हत्वा न जिजीविषांस ते वस्तिदा प्रमुखे தார்தராஷ்டிராக. அவர்களை வெல்வதா அல்லது அவர்களால் வெல்லப்படுவதா எது சிறந்தது என்று எங்களுக்கு தெரியாது. முடிவெடுக்காம இருப்பது. ஹரே கிருஷ்ணா. யாரை கொன்னா நாம வாழ விரும்ப மாட்டோம்னு நினைச்சிருக்கோமா? அந்த திருதராஷ்டிரன் மகன்களை கொன்னுட்டு அந்த அவளுக்கு தாப்புல நிக்கிறாள், அவளை எல்லாம் கொன்னுட்டு நம்ம அப்படியானு நான் வாழணுமா அப்படின்னு அவனோட டவுட், சந்தேகம் போயிட்டு இருக்கு. போர் புரிவது சத்திரியனின் கடமை. இப்ப கவனிச்சு போங்க, இதான் இம்பார்ட்டன்ட். என்ற போதிலும் தேவையற்ற சண்டையில் ஈடுபட வேண்டுமா அல்லது விலகி நின்று பிச்சை எடுத்து பிழைக்க வேண்டுமா? இது அர்ஜுனனுக்கு தெரியவில்லை. எதிரியை கொல்லவில்லை என்றால் என்னாகும்? அவன் பிழைப்பதற்கான ஒரே வழி பிச்சை எடுப்பது. எந்த தரப்பினருக்கும் வெற்றி வாகை சூடலாம் என்பதால் வெற்றி அவனுக்கு நிச்சயம் அல்ல. நீதி பாண்டவர்களின் தரப்பில் இருந்ததால் வெற்றி அவர்களுக்காக காத்திருப்பது ஏற்றுக்கொண்டாலும் திருதராஷ்டிரன் மகன்கள் போரில் இழக்கவிட்டால் அவர்களை இழந்து வாழ்வது கடினம். இச்சூழ்நிலையில் அவர்களுக்கு மற்றொரு தோல்வியே அர்ஜுனனால் கருத்தில் கொள்ளப்பட்ட புலன்களையும் கட்டுப்பாட்டில் வைத்திருப்பவன் என்பதை நிரூபிக்கின்றன. அரச குலத்தில் பிறந்திருந்தும் பிச்சை எடுத்து வாழ அவன் விரும்பியது அவனது பற்றற்ற தன்மையை காட்டுகின்றது. இத்தகைய குணங்கள் இணைந்து ஸ்ரீ கிருஷ்ணரின் அறிவுரைகளில் அவனுக்கு இருந்த நம்பிக்கை அவனை நற்பண்புள்ள சான்றோனாக காட்டுகின்றது. ஓகேயா? அர்ஜுனனுக்கு முக்தி பெறுவதற்கு தகுதி வாய்ந்தவன் என்பது முடிவு புலன்களை கட்டுப்படுத்தாமல் ஞானத்தின் தளத்தில் அடைவதற்கு வாய்ப்பில்லை. ஞானமும் பக்தியும் தகுதிகளை பெற்றிருந்தான். அர்ஜுனன் ஞானமும் பக்தியும் இல்லையேல் முக்தி அடையும் வாய்ப்பும் இல்லை. அர்ஜுனன் இந்த தகுதிகளை பெற்றிருந்தான். அவனது இந்த சிறப்பு தகுதிகள் பௌதிக உறவை சார்ந்த அவனது மாபெரும் தகுதிகளே மிஞ்சுவதாக அமைந்து உள்ளது. ஓகேயா? 2.7 இது வரைக்கும் அவனுடைய சந்தேகங்கள். இப்போ இதுல இருந்து சரண் அடைஞ்சிடும். ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். எஸ் மாதாஜி. படிக்கட்டுமா? யார் படிக்க போற? யாரா படிக்கிறல்லம்மா? அதாவது இல்ல, நீங்க இதை படிச்சிருக்க. ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். ஓகே மாதாஜி, என்ன படிச்சுடுறேன். ஹரே கிருஷ்ணா. கார்பண்ய தோஷோ பகத ஸ்வபாவஹ ப்ருச்சாமி தாம் தர்ம சம்மூடசேதாஹ யத்ரேயஷா நிச்சிதம் ப்ரூஹி தன்மே சிஷ்யஸ்தேகம் சாதி மாம் த்வாம் பிரபன்னம். இப்போது என் கடமையை பற்றி எனக்கு குழப்பமாக இருக்கிறது. நான் உங்கள் சீடன், உங்களிடம் சரணடைந்த ஆத்மா. தயவு செய்து எனக்கு அறிவுறுத்துங்கள் என்றான். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இது வரைக்கும் இவன் பேசினான். இப்போ சரண்டர் ஆயிடும். இந்த ஸ்லோகத்துல இருந்து சரண்டர். இயற்கையின் ஏற்பாட்டின்படி பௌதிக செயல்களை செய்யும் போது அனைவரும் குழப்பத்தையே சந்திக்கிறார்கள். ஒவ்வொரு அடியிலும் குழப்பங்கள் உள்ளன. எனவே அங்கீகாரம் பெற்ற ஆன்மீக குருவை அணுக வேண்டும் என்று வலியுறுத்தப்படுகிறது. சோ இப்போ நமக்கு லைஃப்ல எத்தனையோ நமக்கு கஷ்டங்கள் இருக்கு, ஒருத்தருக்கும் கஷ்டங்கள் இருக்கு இல்லையா? வேணும்னா நமக்குன்னு ஒரு ஆன்மீக குருவை வச்சுக்கணும்.
அந்த குருவை வச்சிருந்து அவர் சொல்றது, அவரை எப்போதுமே குருன்னா யாரு, ஒருத்தர் நமக்கு நல்லதுதான் சொல்லி தருவார், கெடுதல் எந்த குருவும் சொல்லி தர மாட்டார் இல்லையா. அதனால அவரோட இது கேட்டு அதுக்கு கீழ்ப்படிஞ்சு நடக்கணும். ஸோ இப்போ என்ன பண்றான், இவன் சரணடைஞ்சு கிருஷ்ணரை குருவா எடுத்துக்க ஆரம்பிச்சிட்டான். இப்போ இத்தனை நாளா அவன் சொந்தக்காரங்கிறதுனால அந்த இதுல இருந்தான். ஆன்மீக குருவை அணுக வேண்டும், வாழ்வில் பலனை நிறைவேற்றுவதற்காக அவர் வழிகாட்டுவார். நமது விருப்பம் இல்லாமலேயே வாழ்வில் குழப்பங்கள் வருகின்றன. அவற்றிலிருந்து விடுபட்ட அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை அணுகுமாறு எல்லா வேத இலக்கியங்களும் நம்மை அறிவுறுத்துகின்றன. ஓகே, இது இந்த இத்தகைய குழப்பங்கள் காட்டு தீயை போன்று யாராலும் பற்ற வைக்கப்படாதவரும் பொழுந்து விட்டு எரியுது. இந்த மாதிரி காட்டுல தீ இங்க போய் பார்த்துருப்பேன் நீங்க. காட்டுல தீ எங்கேயாவது ஃபாரஸ்ட் ஃபயர் யாராவது அதுவே போய் யாராவது கொளுத்தி போட்டா வருது, வரல, அதுவே தான் வருது, அதுவே தான் இதுங்கிறது எரியுது. அந்த மாதிரி இருக்கு, பற்ற வைக்காத போலும் கொழுந்து விட்டு எரியுது. அதே மாதிரி நம்மளோட குழப்பங்களை நாம விரும்பாத போட்டு கூட நமக்கு 1000 குழப்பங்கள் வந்துட்டு தான் இருக்கும். அதை நிறைவேற்றத்துக்கு இதுவே உலகில் எவரும் தீயை விரும்புவதில்லை, இருந்தாலும் நெருப்பு தோன்றுகிறது, அதனால் குழப்பம் உண்டாகிறது. அதுபோல வாழ்வில் குழப்பங்கள் நாம் விரும்பாமலேயே தானாக தோன்றுகின்றன. எனவேதான் வாழ்வின் குழப்பங்களை தீர்ப்பதற்கும் தீர்வினை விஞ்ஞானத்தை புரிந்து கொள்வதற்கும் சீட பரம்பரையில் எவரும் ஆன்மீக குருவை அணுக வேண்டும் என வேதங்கள் நமக்கு அறிவுறுத்துகின்றன. அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவியுடையவர் அனைத்தையும் அறிந்தவராக இருப்பார். எனவே உலக குழப்பங்களிலேயே தொடர்ந்து இருக்காமல் ஆன்மீக குருவை அணுக வேண்டும் என்று இப்பதத்தின் பொருளாகும். பௌதீக குழப்பங்களுடன் வாழும் மனிதன் யார் வாழ்வின் பிரச்சனைகளை புரிந்து கொள்ளாததான் அந்த மாதிரி இருப்பான் இல்லையா. குடும்பம், சமூகம், தேசம், இதுல எல்லாம் பௌதிக அடிப்படையில தான் இருக்கு. அதெல்லாம் பற்று கொண்டிருப்பதனால்தான் கர்மிகள் தங்கள் நேரத்தை வீணடிக்கிறார்கள். பெரும்பாலான மக்கள் தோல்வியாதியின் அடிப்படையில் குடும்ப வாழ்வில் பற்றுதல் கொண்டுள்ளனர். குடும்ப உறுப்பினர்கள் மரணத்திலிருந்து தன்னால் காப்பாற்றிவிட முடியும் என்று எண்ணுகிறான். அதாவது குடும்பமோ சமுதாயமோ மரணப்பிடியிலிருந்து தன்னை காப்பாற்றும் என்று எண்ணுகிறான். சரியா? இந்த மாதிரி அதே மாதிரி மிருகங்களும் அதே மாதிரிதான் தன்னோட குட்டிகளை பாதுகாக்கிறது. அதே மாதிரி நம்மளோட குடும்பத்தை காப்பாத்துக்கும், மரணத்துல இருந்து காப்பாற்றணும்னு என்ன நம்மளாம் பண்றோம். எல்லாம் இருந்தாலும் நமக்கு இருக்கிற பலவீனத்தினால்தான் அதெல்லாம் படுக்கும். நமக்கு ஆன்மீகத்தில் பகவானை நினைச்சு நம்ம பண்ணிடணும்னா எந்த காரியத்துக்கும் நமக்கு பலம் கிடைக்கும். ஓகே, இதுதான் இந்த இதுல இருந்து புரிஞ்சுக்கிறது. அறியாமை இந்த பிறப்பற்ற ஒரு இடம் சரணடைய வேண்டும் என்றெல்லாம் பிதற்று. கிருஷ்ணரின் அகத்திற்கும் புறத்திற்கும் வேதம் இல்லை. அதனால பகவத்கீதையை புரிந்து கொள்ள முயல்பவன் அதெல்லாம் தெரிஞ்சுக்காம போய் சரண்டர் ஆகுது. தெரிஞ்சுட்டு சரண்டர் ஆகணும். இவன் நல்லா அவரை தெரிஞ்சு வச்சுட்டு அர்ஜுனன் இப்ப சரண்டர் ஆயிடலாம். ஓகே, எஸ்மா. இப்ப இந்த ஒரு கதை இருக்கு. இது முதல் கதை எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், கஜேந்திர மோட்சம் கதை. ரெண்டாவது கிருஷ்ணர் யார முதல்ல படிச்சார்? பிரம்மாவை தான் படிச்சாரு. நம்மள எல்லாம் யார் படிச்சாருன்னா பிரம்மான்னு சொல்லுவோம். ஆனா பிரம்மாவை படிச்சது யாரு? கிருஷ்ணர். ஓகே, கிருஷ்ணர் ஃபர்ஸ்ட் பிரம்மாவை தான் படிச்சாரு. அவரை கொடுத்துட்டு அவர்கிட்ட ஃபுல் அதிகாரத்தையும் கொடுத்துட்டு படைக்கிறதுக்கு எல்லாம் நீதான் அப்படின்ட்டு. இது இந்த பக்கத்துல இருக்க கதை. முன்னோடி காலத்துல யாருக்காவது கஜேந்திர மோட்சம் கதை தெரியுமா? அப்போ ஹூன்னு ஒரு முதல்ல இருக்கு. அந்த முதல்ல என்ன பண்ணும், அப்படி இருக்கச்சு யானையோட காலை பிடிச்சிருந்தது. காலை ஒரு காலத்துல கந்தர்வ மன்னனாக இருந்து தேவல முனிவர் நடத்திய புனித சடங்கின் போது ஹூ அப்படின்னு நகைச்சுவையாக ஒரு கணம் முனிவரின் காலை இழுத்தார். ஒரு புனிதமான சந்தர்ப்பத்தில் இந்த மரியாதையான செயல் முனிவரை கோபப்படுத்தியது. ஹூவை சபிக்க தூண்டியது. ஹூ ஒரு முதலியாக மீண்டும் பெறுப்பார் என்று சாபம் முன்னிறுவித்தது. ஆனால் விஷ்ணுவின் தலையீட்டின் மூலம் விடுதலையின் உறுதிப்பாட்டையும் தெரிவித்தது. இந்த சாபங்கள் தண்டனைக்குரியதாக தோன்றினாலும் அண்ட கொள்கைகளில் வேரூன்றியுள்ளன. அண்ட ஒழுங்கின் பாதுகாவலர்களாக முனிவர்கள் இணக்கத்தை சீர்குலைக்கும் செயல்களுக்கு பதிலளிக்கின்றன. சோ அந்த மாதிரி பிடிச்சிட்டு அது உடனே இந்த இது கிருஷ்ணரை பார்த்து இதுங்கிறது பாரு கஜேந்திர மோட்சம் கதை. அதனால அந்த கதைக்காக உங்களுக்கு நடுவில் சொல்லிக்க. அதனால எதுக்குன்னா
நம்ம சரண்டர் ஆயிட்டோம்னு கிருஷ்ணரோட டிவோட்டியா இதுவாயிட்டோம்னாக்க அவர் நம்மளை எப்படி இருந்தாலும் எந்த ஆபத்துல இருந்து நம்மளை காப்பார். எஸ், இது வந்து we take care of our body. நம்ம வந்து நம்ம உடம்புல அன்னன்னைக்கு காத்தால எழுந்து என்ன பண்றோம், எழுந்து குளிக்கிறோம், சோப்பு போட்டு பாசனம் சோப்பு, அந்த சோப்பு எல்லாத்தையும் போட்டு தேய்ச்சி நல்லா தண்ணியில வெந்நீர்ல போட்டு ஆயில் பார்த்து அது இதெல்லாம் படிக்கிறோம், நம்ம பாத்துக்கிறோம், எல்லாத்தையும் பார்த்துருக்கோம். நம்ம உடம்புக்குள்ள என்ன இருக்கு, ஒரு ஆத்மான்னு ஒண்ணு இருக்கு இல்லையா இருதயத்துல, அந்த ஆத்மாவை பார்த்துக்கணும்னு நமக்கு எங்கேயாவது தோன்றத. ஆத்மானா இந்த எங்க உடல்ங்கிறது பிசிக்கல் பௌதிகத்துக்கு சம்பந்தம், ஆத்மாங்கிறது ஸ்பிரிச்சுவல் இல்லையா? அதனால அதுக்கு அதை ஏதாவது பார்த்துக்கிறோமா? அதை பார்த்துக்கிறது இல்லை. இப்போ இதுக்கு எக்ஸாம்பிள் வந்து ஒரு அனாலஜி மாதிரி கொடுத்துருக்கேன். இந்த ஒரு கூண்டு இருக்கு, அந்த கூண்டுல கிளியை வச்சு வளர்க்குறான். அந்த கிளியை வளைச்சு வந்து தங்க கூண்டு வாங்கியிருக்கான். அந்த தங்க கூண்டு அன்னன்னைக்கு அவன் வந்து பாலிஷ் போட்டு இதை வச்சு இதெல்லாம் போட்டு தொடச்சி கொடுத்துட்டு இருக்கான். அதுக்கு கிளீனா இருக்கணும்னு, நீச்சா இருக்கு பார்க்கறதுக்கு. ஆனா அதுக்கு சாப்பாடு கொடுக்கணும்னு தோன்றது அவனுக்கு. பக்கத்துல சாப்பாடு இருக்கு, அது எப்ப சாப்பாடு வரும் அந்த கிளி உள்ள உட்காந்து பார்த்துட்டு இருக்கு, அதுக்கு சாப்பாடு கிடைக்கவே இல்லை. அதனால கொஞ்ச நாள் கழிச்சு அவன் கூண்டு நல்லா இருக்கு, ஆனா கிளி செத்து போயிடுது. நமக்கு இப்போ அதே இதனோட எக்ஸாம்பிளை வச்சு, இந்த ஒப்புமைய அனாலஜியை வச்சு நமக்கு நம்ம சரீரத்துல ஆன்மா இருக்கு, நம்ம சரீரத்தை எல்லாம் பாதுகாத்துட்டு இருக்கோம். ஆனா நம்ம இதயத்துல இருக்க ஆன்மாவுக்கு சாப்பாடு போடுறோமா? போடுறது இல்லை. ஆன்மாவுக்கு என்ன சாப்பாடு போடலாம், யாராவது சொல்லுங்க. ஹரே கிருஷ்ண மந்திரம், ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் அது சொல்லி, பகவத்கீதை படிச்சு, பாகவதம் படிச்சு, பெரிய பெரியவெல்லாம் நிறைய பேர்ல சொற்பொழிவெல்லாம் அதனாலே எல்லாத்தையும் போய் கேட்டுட்டு நல்லதை கத்துட்டு நம்ம அந்த மாதிரி ஆன்மீகத்துல முன்னேறி வந்ததுதான் நமக்கு நம்மளுடைய ஆன்மாவுக்கு போடுற சாப்பாடு. ஏன்னா உடல் வந்து இன்னைக்கு இருக்காது, இது டெம்பரரி. ஆன்மா அழிவு கிடையாது ஆன்மாவுக்கு, அதுதான் இந்த சாப்டர்ல முக்கியமானது. அந்த ஆன்மா அழிவு இல்லாம இருக்கிறது நம்மளோட நமக்கு இருக்கிற வரைக்கும் அதுக்கு நல்ல சாப்பாடு இதுவப்பட்டு சாப்பாடு என்கிற மந்திரத்தை சொல்லி அன்னன்னைக்கு ஒரு மாலையாவது எல்லாரும் ஜபிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. ஓகே, மந்திரத்தை சொல்லி பண்ணுங்க. ஸோ இது அனாலஜி. ஸோ நம்ம தலைமுடி ஆத்மா, அந்த வாழும் வீரம், அந்த ஆத்மாங்கிறதுக்கு அதனுடைய இது என்ன, ஒரு முடியில தலைமுடியில டிப் ஆஃப் த ஹேர் பார்த்தேன்னா மைக்ரோஸ்கோப்ல வச்சு பார்த்தேன்னா ஒரு சின்ன தூசி மாதிரி இருக்கும். தூசி கூட இல்லை, இன்னும் கூட அதுலயும் சின்னதான். அது வந்து 7th சாப்டர்ல வரும் விவரமா. அது வந்து பார்த்தேன், அவ்வளோ சின்னமான இது, அது இதயத்துக்குள்ள இருக்கு. ஸோ அர்ஜுனன் தொடர்ந்து சண்டையிடாமல் இருப்பதற்கும் இறுதியாக சரணடைவதற்கும் காரணங்களை கூறுகிறார். இயற்கையின் வழியில் பொருள் செயல்பாடுகள் குழப்பங்களின் ஆதாரம் காட்டும். இதுல என் வரியில எல்லாத்திலேருந்தும் அவன் ஆர்வம் இல்லை. எல்லாத்தையும் பிராமணர் மூலம் ஆன்மீக குருவிடம் சரணடையுங்கள், எல்லாத்தையும் இந்த மாதிரி எல்லாம் பண்ணி இந்த ஆர்டர்ல வந்து எல்லாத்தையும் சரணடைந்து கிருஷ்ணரை. அசல் ஆன்மீக குரு யாருன்னாக்க கிருஷ்ணர் தான் நமக்கு. பிராமணர்கள் வந்து இப்ப ஆன்மீக குருவிட்ட சரணடைஞ்சு கிருஷ்ணர் மூலியமா நமக்கு எல்லாத்தையும் பண்ணிக்கலாம். ஓகே, ஞானம் போராடு, ஆன்மாவுக்கு மரணம் இல்லை. எஸ்மா 2.11 படிக்கிறார். அது ஹரே கிருஷ்ணா. சிவகாமி மாதாஜி வேற யாருக்கா கொடுங்களேன். ஜீவா மாதாஜி படிக்கிறீங்களா? படிக்கிறேன்ப்பா. படிங்க. ஸ்ரீ பகவான் உவாச்ச அசோச்யான் அன்வசோச்சஸ்வம் பிரக்யாவாதம் ச பாஷசே கதாசுன் அகதா சும்ஷ நானுசோஷந்தி பண்டிதா. பரமபுருஷ பகவான் கூறினார், கற்றறிந்த சொற்களை பேசும்போது துக்கத்திற்கு தகுதியற்றவர்களுக்காக நீ துக்கப்படுகிறீர்கள். ஞானிகள் உயிருள்ளவர்களுக்காகவோ அல்லது இறந்தவர்களுக்காகவோ புலம்புவதில்லை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா, தேங்க்யூ. 2.10 வரலையா? ஓகே, 2.10 கொடுக்கல நான். பட் ஆனா அது என்னன்றதை சொல்லிடுறதுக்கெல்லாம் உங்களுக்கு ரிஷிகேஷா குடாகேசன் ஆகிய 2 நெருங்கிய நண்பர்களிடம் நண்பர்கள் என்ற முறையில் அவர்கள் இருவரும் சமமானவர்கள் எனினும் அவர்களில் ஒருவன் தானாகவே மற்றவரின் சீடனானான். ஒரு நண்பன் சீடனாவதற்கு முன் வந்ததனால் கிருஷ்ணர் புன்முறுவல் செய்தார். எல்லாருக்கும் பகவானாக திகழும் அவர் எல்லாருடைய தலைவராக எப்போதுமே எல்லாரையும் விட உயர்நிலையில் இருப்பவர். இருந்தாலும்
நண்பராக, மகனாக அல்லது காதலுக்குரியவராக ஏதேனும் ஒரு பக்தன் அவரை ஏற்க விரும்பினால் அதற்கு அன்புடன் செய்கிறார். ஆனால் ஆசிரியராக ஏற்கப்பட்ட உடனேயே அந்த நிலையை தாங்கி ஆசிரியருக்கு தேவையான கணத்துடன் சீடனிடம் பேசினார். குருவுக்கும் சீடனுக்கும் இடையேயான உரையாடல் இருதரப்பு சேனைகளுக்கு மத்தியில் வெளிப்படையாக நடந்தது. இது எல்லாருக்கும் பயனளிப்பதற்காக என்று தோன்றுகிறது. எனவே பகவத்கீதையின் உபதேசங்கள் ஒரு குறிப்பிட்ட மனிதருக்கோ சமூகத்திற்கோ குலத்திற்கோ மட்டும் உரித்தானதல்ல, அனைவருக்கும் உரித்தானது. நண்பர்களும் எதிரிகளும் கூட அவற்றை கேட்க சம உரிமை கொண்டுள்ளனர். இது 2.10 ஸ்லோகம். அது எப்படி மிஸ் பண்ணி ஓகே. ऋषिकेश प्रहसन्निव भारत सेनयो रूपसो योर मध्ये विषीदन्तमिदं वचम् அப்படின்னு ஒரு ஸ்லோகம் வருது. ஓகே, இது 2.11 இப்போ படிக்கிறீங்க இல்லையா? ஆசிரியர் இப்போ அவர் இதுல இருந்து ஆசிரியர் நிலையை ஏற்றுக்கிறார். ஆசிரியர் நிலையை ஏற்று பகவான் மாணவனின் முட்டாள் என்று மறைமுகமாக அழைத்து கண்டிக்கிறார். நீ முட்டாள். பரமபுருஷன் சொல்றார், கற்றறிந்த சொற்களை பேசும்போது துக்கத்திற்கு தகுதியற்றவனாக நீங்கள் துக்கப்படுகிறீர்கள். ஞானிகள் உயிருள்ளவர்களுக்காகவோ அல்லது இறந்தவர்களுக்காக புலம்புவது. ஞானிகள்லாம் யார செத்துப்பானவாளை பார்த்து புலம்பின்னு இருக்க மாட்டாங்க. ஐயோ செத்து போயிட்டாரு. அவளுக்கு ஞானம் இருக்கு. ஏன்னா ஆத்மா அழிவு இல்லாதது, உடல் தான் அழிகிறது அப்படிங்கிறது தெரிஞ்சவா அதை பத்தி இதுங்க மாட்டான். அதுக்குதான் ஆன்மீகத்துல முன்னேறினா தான் அதெல்லாம் புரியும் நமக்கு. ஆத்மா ஜடம், ஆத்மா, பரமபுருஷனை பற்றிய அறிவு ஆகியவற்றை அறநியதிகளை காட்டிலும் அவன் அறியவில்லை. இவ்வறிவு போதுமான அளவில் இல்லாத போது அவன் தன்னை பெரும் அறிஞனாக காட்டிக் கொண்டிருக்க கூடாது. அவன் பெரும் அறிஞன் அல்ல என்ற காரணத்தால் கவலைப்பட வேண்டாததற்காக கவலைப்பட்டு கொண்டிருந்தான். பிறந்த இவ்வுடல் இன்றோ நாளையோ அழிய வேண்டியது. எனவே இவ்வுடல் ஆத்மாவை போல அவ்வளவு முக்கியமானது இல்லை. இதை அறிபவனே உண்மை அறிஞன். இத்தகைய அறிஞன் நம் ஜட உடலின் எந்த நிலைக்கும் வருவதில்லை. ஓகேயா? இப்ப நமக்கு உடம்பு சரியாயில்லைன்னா நம்ம என்ன பண்றோம்? உடனே நமக்கு ஒழுங்கும் உடம்பு முடியலையே போச்சே, இது என்னத்துக்கு இந்த லைஃப் அப்படி இப்படி எல்லாம் நம்ம பேசிட்டு உட்காந்துருக்கோம். அதை பத்தி கவலைப்படுறது. உடம்பு சரியில்லைன்னா அதுக்கு மருந்து சாப்பிடணும், எல்லாம் பண்ணலாம், பேசிக்கலாம். நீங்க ஆன்மீகத்துல முன்னேறிட்டே வாங்கும். ஸ்பிரிச்சுவல் லைன்ல முன்னேறி வந்துட்டே இருந்தாக்க இந்த இதெல்லாம் நமக்கு ஒண்ணுமே இல்லாத உப்புச்சப்பு இல்லாத போயிடும். ஓகேயா? அதனால ஆன்மீகத்துல முன்னேறதுக்கு தான் நம்ம ஆன்மாங்கிறதுக்கு தான் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்டு நம்ம பண்ணணும். கிருஷ்ணர் ஆன்மீக குருவாக நடிக்கும் போது அர்ஜுனனை தண்டிக்கிறார். அவர் ஆன்மீக குருவாயிட்டா இருப்பவருக்கு அர்ஜுனனுக்கு. நாம ஒருத்தருமே நம்மளே இப்ப நமக்குன்னு ஒரு சிக்ஷா குருவை ஒருத்தர் வச்சுக்கணும். நிறைய சிக்ஷா குரு வச்சுக்கலாம். ஏதாவது ஒவ்வொருத்தருக்கும் ஸ்லோகம் கற்றுக்கணுமா ஒரு சிக்ஷா குரு இருக்கணும். பகவத்கீதை படிக்கணுமா ஒரு சிக்ஷா குரு. நிறைய சிக்ஷா குரு வச்சுக்கலாம். ஓகேயா? ஒவ்வொருத்துக்கும். ஆனா நமக்குன்னு ஒரு பெரிய மெயின் குரு ஒருத்தர் வச்சுக்கணும். குருஜின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் சிக்ஷா குரு. ஓகே, அது தீட்சா வாங்கிடுச்சு, அது மெயின் குரு வாங்கிக்கலாம். ஸோ இந்த பகவான் ஒரு சிறந்த ஆசிரியர்னு இந்த சாப்டர்ல நம்ம படிக்கலாம். கேட்டுப்பர் முதல்ல அத்தியாயம் 3ல அமைதியாக அவன் சொல்றதெல்லாம் கேட்டுட்டார். அர்ஜுனன் தயாராகி சரணடைந்த போது கீதை என்னும் ஞானம் கூட கூறப்பட்டது. கண்டிக்காமல் புன்முறுவல், அர்ஜுனனிடம் கோபமின்மை. ஓகே, நிதானத்துடன் தொடர்ச்சியாக பேசினார். உடனடியாக எல்லா வினாக்களுக்கும் சுருக்கமாக பதிலளிக்கிறார். எப்போதுமே ஒரு நல்ல படிச்சறிஞ்ச புத்திசாலியா இருக்கிறவெல்லாம் ரொம்ப பேச மாட்டான். பேசிட்டே இருந்தானாக்க அவளுக்கு படிப்பு அறிவு கம்மி, அவளால இது பண்ண முடியாது, ஞானம் கம்மி அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். உடனே கிருஷ்ணருக்கு அப்படி இல்லை. எல்லாத்தையும் அவனுக்கு கேட்டுட்டு ஒன்னொன்னுத்துக்கும் டான் அங்கங்க பதில் சொல்லிட்டு இருக்கார். உடனடியாக எல்லா வினாக்களுக்கும் சுருக்கமாக பதிலளிக்கிறார். அர்ஜுனனை உற்சாகப்படுத்துகிறார். அர்ஜுனன் முடிவை செய்ய சந்தர்ப்பம் அளிக்கிறார். அவரது சுய விருப்பப்படி அவர் எப்போதுமே ஒரு நல்ல ஆசிரியராக இருந்தா என்ன பண்ணுவார்? இதுதான் நீ இப்படி பண்ணேன்னா இதெல்லாம் உனக்கு நல்லது, இப்படி பண்ணேன்னா நீ இப்ப போர் புரிஞ்சேன்னா அவள்லாம் செத்து போயிடுவாளா அப்படின்னு நீ பயந்துட்டு போர் புரியாம இருந்தேன்னா தான் நீ பாவம். நீ போர் புரிஞ்சேன்னா நீ செத்து போனேன்னா உனக்கு ராஜ்யம், நீ செத்து போனேன்னா நீ நேர கோலோகம் கிருஷ்ணருக்கு போயிடுவேன். என்ன கிருஷ்ண ராஜ்யத்துக்குள்ள போயிடலாம். நீ அப்படி இல்லை, நீ ஜெயிச்சுட்டே நீ தான் ராஜ்யத்தை அனுப்புற, உனக்கு தான் வெற்றி. அதனால 2 பக்கமும் உனக்கு இதுங்க அப்படின்னு எல்லாத்தையும் அவனுக்கு விவரமா சொல்லிவிட்டு உன்னோட சாய்ஸ்
ஒரு நல்ல வாத்தியார்னா டீச்சர்னாக்க அவர் அப்படித்தான் சொல்லி தருவார். சொல்லிட்டு நீ எந்த ஆன்சர் வேணாலும் எழுதிக்கொண்டு தான் சொல்லி கொடுப்பார் இல்லையா, அந்த மாதிரி எழுதும். ஓகே, எஸ்மா 2.12 படிக்கணும். ஹரே கிருஷ்ணா. கமலா மாதாஜி பட்டீங்களா? அவங்களே படிக்க சொல்லிக்கலாமா? சொல்லுங்க கமலா மாதாஜி. அவங்க எங்க போயிட்டாங்க? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிங்க மாதாஜி. படிமா. வாகம் ஜாது நாசம் நத்வம் நேமே ஜனாதிபாஹ ந சைவ ந பவிஷ்யாமஹ சர்வே வயமதः பரம். நான் இல்லாத காலம் இருந்ததில்லை, நீங்களும் இல்லை, இந்த மன்னர்கள் அனைவரும் இல்லை, எதிர்காலத்தில் நம்மில் எவரும் இல்லாமல் போகவும் மாட்டோம். இவங்க என்ன சொல்றதுன்னா, நானும் நீயும் இந்த மன்னர்களோ இந்த இல்லாமல் இருந்த ஒரு காலம் எதுவுமே இல்லை. எந்த காலத்திலயும் நம்மள யாரும் இல்லாமல் இருக்க போறோம், நம்மள இருக்கதான் போறோம் அப்படின்னு சொல்றாரு. அர்ஜுனனுக்கு கொடுக்கப்பட்ட அதே வேத உண்மை குறைவான அறிவுள்ள போதிலும் தன்னை பண்டிதனாக காட்டிக்கொள்ளும் உலக மக்கள் அனைவருக்கும் கொடுக்கப்பட்டது. கிருஷ்ணர் அர்ஜுனன் கூடியிருந்த மன்னர்கள் என அனைவரும் நித்தியமான தனி நபர்கள் என்றும், கட்டுண்ட நிலையிலும் சரி முக்தி பெற்ற நிலையிலும் சரி ஜீவன்களை நித்தியமாக பாதுகாப்பவன் தானே என்று பகவான் கிருஷ்ணர் இங்கு தெளிவாக கூறியுள்ளார். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் தனித்துவம் வாய்ந்த உன்னத, அனைத்து மன்னர்களும் தனித்துவம் வாய்ந்த நித்தியமான நபர்களே அப்படின்னு அதையும் சொல்றாரு. இதெல்லாம் இந்த பர்பட்ல எல்லாம் நிறைய பாயிண்ட்ஸ் இருக்கு, நீங்க உட்காந்து நிறைய டீட்டெயில்ஸ் படிச்சுக்கோங்க. அப்புறம் கீதைக்கு மாயாவதிகள் கொடுத்த பாஷ்யங்களை படிக்காமல் இருக்கும்படி நம்மை தடுக்கும் பகவான் சைத்தன்ய மாயாவாத தத்துவத்தை ஏற்பவர் கீதையின் உண்மையான ரகசியத்தை புரிந்து கொள்வதற்கான எல்லா திறன்களையும் இழந்து விடுகிறார் என்று எச்சரித்து உள்ளார். தனித்தன்மை நாம் காணும் உலகை குறிக்குமாயின் இறைவன் கற்பிக்க வேண்டிய தேவையில்லை. கடவுள் மற்றும் தனிப்பட்ட ஆத்மாவின் பன்மை தன்மை நித்திய உண்மையாகும். இது மேலே கூறியபடி வேதங்களாலும் உறுதி செய்யப்பட்டுள்ளது. தேஹினோஸ்மின் அது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். எஸ்மா கமலாஜி படிங்கோ. தேஹினோஸ்மின் நானே படிக்கட்டும் இல்லட்டா? தேஹினோஸ்மின் யதா தேஹே கௌமாரம் யௌவனம் ஜரா ததா தேகாந்திர பிராப்திர் தீரஸ்தத்ர ந முஹ்யதி. உடல் அமைந்த ஆன்மா இந்த உடலில் குழந்தையை பருவத்திலிருந்து இளமைக்கும் முதுமைக்கும் தொடர்ந்து செல்வதால் மரணத்தின் போது ஆன்மாவும் இதே போல் வேறொரு உடலுக்குள் செல்கிறது. ஒரு நிதானமான நபர் அத்தகைய மாற்றத்தால் குழப்பமடைவதில்லை. நம்ம முதல்ல பிறகுறோம், குழந்தையா பிறகுறோம். குழந்தையா இருக்கிறது கொஞ்சம் பெரியவனாகும், சின்ன பையனாகும், குழந்தை. அப்புறம் இன்னும் கொஞ்சம் பெருசா காலேஜ் போறோம், காலேஜ் போயிட்டு வேலைக்கு போறோம், வேலைக்கு போயிட்டு சம்பாதிச்சு கல்யாணம் பண்ணிக்கிறா, குழந்தை குட்டியெல்லாம் பிறகுது. அப்புறம் வயசாயிடுது, வயசானோன்னு கையில கழுவி வச்சுன்னு நடக்க முடியாது நடந்துக்குவார். ஒரு ஸ்டேஜ்ல உடம்புல எல்லாத்துக்கும் எல்லா சிஸ்டமும் ஃபெயில் ஆயிடுறது. அது ஃபெயில் ஆகுதும் செத்து போயிடுறா. இது உடல் தான் அழிகிறது, ஆனா உடலுக்குள்ள இருக்கிற ஆத்மா அழியாது. ஓகே, அந்த ஆத்மாவானது என்ன பண்ணும், இந்த உடலை அப்படியே நம்மள்கிட்ட இங்க கீழே விட்டுட்டு பூமியில உடல் அந்த ஆத்மாவானது வேறொரு இடத்துக்கு போய் இன்னொரு உடலுக்குள்ள பூத்துக்கும். அதாவது இந்த சட்டை, அதாவது நமக்கு ஒரு சட்டை அழுக்கா போயிடுச்சுன்னா அந்த சட்டையை அவுத்து போட்டுக்கிட்டு வேற ஒரு சட்டையை போட்டுக்கிறோம் இல்லையா, அதே மாதிரி இந்த சட்டை உடம்புல இருக்கிற சிஸ்டம் எல்லாம் ஃபெயில் ஆயிடுச்சு, வயசாயின காலத்துல ஒண்ணா ஃபெயில் ஆயிடுச்சு, இதுல போய் உட்காந்துருக்க வேண்டாம், நம்ம வேற ஒரு இதுல போய் உட்காந்துக்கலாம்ட்டு அந்த ஆத்மாவானது கிளம்பி போயிடுது. ஆத்மாவுக்கு அழிவு கிடையாது. ஓகே, ஞானம், இந்த ஞானம் நமக்கு இதுல புரியணும். 2.13 ஸ்லோகம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். ஒரே நிமிஷம். ஒவ்வொரு உயிரும் தனித்தனி ஆத்மா என்பதால் ஒவ்வொருவரும் தனது உடலை ஒவ்வொரு கணமும் மாற்றிக்கொண்டே இருக்கிறார்கள். சில நேரங்களில் சிறுவனை போலவும், சில நேரங்களில் இளைஞனை போலவும், இன்னும் சில நேரங்களில் முதியோரை போலவும் அவன் தோன்றுகின்றான். இருப்பினும் அவன் சின்ன குழந்தையில என்ன ஆத்மா இருந்ததோ அதே சைஸ் ஆத்மா தான் அவன் சாகத்தையும், கிழவனாகி சாகத்தையும் அதே சைஸ்ல தான் இருக்கு அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணும். ஆனா இது ஒவ்வொரு இதுலயும் செல்கள் எல்லாம் பெருசாகி இதுங்கிறது எல்லா சிஸ்டம் எல்லாமும் நல்லா வளர்ந்து அப்புறமா மறுபடியும் குறைஞ்சு போயிடுது. உடல்ல இருந்து மாறிட்டு வரும்.
ஆத்மா இறுதியில் மரணத்தின் போது உடலை மாற்றி வேறொன்றில் புகின்றன. அடுத்த பிரிவில் வேறு உடலை அடையும் போது உறுதி என்பதால் அர்ஜுனன் தனக்கு பிரியமான துரோணர், பீஷ்மர் போன்றோரின் மரணத்திற்காக கூட வருந்த தேவையில்லை. அது மாதிரி செத்து போச்சுன்னா கூட, பீஷ்மர் துரோணர்லாம் செத்து போனா அவளுக்கு இன்னொரு பிரிவு இருக்கு, அதை பத்தி நீ ஏன் கவலைப்படுற அப்படின்னு சொல்லுது. புதிய சக்தியுடன் மாறுவதே எண்ணி அவன் மகிழ்ச்சியாக இருக்கணும். அவருக்கு அவளுக்கெல்லாம் முடியவே இல்லை, முடியாத எதுக்கு அப்படி இருக்கணும், செத்து போனா போட்டோம், போன உடனே மறுபடியும் இன்னொரு பருவி நல்லா எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி கொடுக்குறது. இந்த உடல் மாற்றங்கள் தன் வாழ்வின் செயல்களுக்கு ஏற்ப பலதரப்பட்ட இன்பத் துன்பங்களை அடைய ஒருவனுக்கு உதவுகின்றன. எனவே நல்ல ஆத்மாக்களான பீஷ்மரும் துரோணரும் மறுவாழ்வில் நிச்சயமாக ஆன்மீக உடல்களை அடையப் போகிறார்கள். அது கவலையே இல்லை. அதை பத்தி பௌதிக நிலையின் உயர் இன்பங்களை அனுபவிப்பதற்காக ஸ்வர்கலோகத்தின் உடல்களை அடைவார்கள். எனவே எந்த சூழ்நிலையிலும் கவலைப்பட காரணம் இல்லை. ஓகே, ஆத்மாங்கிறத பத்தி புரிஞ்சுக்கோங்க. இதுதான் இம்பார்ட்டன்ட். ஆரம்பிச்ச சாப்டர்ல ஆத்மாவிற்கு அழிவு கிடையாது அப்படிங்கிறது. ஏஸ்மா 2.14 யாராவது படிக்கிறீங்களா? நான் படிக்கிறேன் மாதாஜி. இதுவும் இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். மாத்ராஸ்பரிஷாஸ்து கௌந்தேய சீதோஷ்ண சுக துக்கதாக ஆகமாப்பாயினோ நித்யாஸ்தாம் திதிக்ஷ்வ பாரத. குந்தியின் மகனே, மகிழ்ச்சி மற்றும் துன்பத்தின் நிலையற்ற தோற்றமும் காலப்போக்கில் அவை மறைவதும் குளிர்காலம் மற்றும் கோடை காலங்களின் தோற்றம் மற்றும் மறைவை போன்றது. ஓ பரதனின் வாரிசே, அவை புலன் உணர்விலிருந்து எழுகின்றன. மேலும் தொந்தரவு செய்யாமல் அவற்றை பொறுத்து கொள்ள கற்றுக்கொள்ள வேண்டும். துன்பம் இன்பம் இதெல்லாம் மாறி மாறிதான் வந்துட்டே இருக்கும் பௌதிக வாழ்க்கையில. ஒருத்தருக்கு இன்னைக்கு இன்பமா இருப்பா, நாளைக்கு பார்த்தா துன்பமா இருப்பா. இன்னைக்கு இன்பமா இருப்பான்னா ஒரு சின்ன ஒரு இது மாதிரி சொல்லித்தரேன். இன்னைக்கு எல்லாரும் பார்ட்டிக்கு போறோம், பிரமாதமா இன்னைக்கு சாப்பிட்டுட்டு அம்மா பார்ட்டி பெரிய நல்ல ஃபர்ஸ்ட் கிளாஸ் பார்ட்டி இருந்தது, இன்னைக்கு விதமா சாப்பாடு அப்படி இப்படி சாப்பிட்டுட்டு வந்துருவா. அடுத்த நாளைக்கு பார்த்தோன்னா வயிற்று வலி, ஐயோ ஊன்னு சொல்லிட்டு படுத்துட்டுருவா. வயிற்று வலி, தலைவலி, நான் பார்ட்டிக்கே போயிருக்க வேண்டாம், ராத்திரி ரொம்ப லேட் ஆயிடுச்சு அப்படின்னு அடுத்த நாளைக்கு காத்தால எழுது வருத்தப்பட்டுன்னு உட்காந்துருப்பா. உட்காந்து கழிச்சு உடனே டாக்டர்கிட்ட போகணும், டாக்டர்கிட்ட மருந்து சாப்பிடணும், இது பண்ணணும். இந்த மாதிரி முதல் நாளைக்கு இன்பத்தோட சாயங்காலம் இருந்தா அடுத்த நாளைக்கு துன்பம். இன்பம் துன்பம் மாறி மாறி தான் வரும், ஒண்ணுமே பர்மனெண்ட்ல. இன்னைக்கு ரசகுல்லா தின்றோம், இன்னைக்கு ரசகுல்லா தின்னுட்டு நாளைக்கு அது ரசகுல்லா தின்னோமா, நேத்திக்கு நம்ம தின்னோமான்னு கூட மறந்து போயிடணும் நமக்கு. அந்த மாதிரி எல்லாத்தையுமே நம்ம இன்பம் துன்பம் மாறி மாறி வருது. அதே மாதிரி கோடை வெயில், இது கோடை குளிர்காலம் வரும், குளிர்காலம் வந்துடுனே கோடை காலம், எல்லாம் மாறி மாறி தான் வரும். மழை வரும், எல்லாம் சீசன் அப்பப்போ மாறி மாறி தான் வருது. அர்ஜுனனுக்கு கொடுக்கப்பட்ட 2 பெயர்களும் முக்கியத்துவம் வாய்ந்தவை. கௌந்தேய அப்படின்னா என்ன? தாயின் வழியில் அவனுக்கு இருந்த இரத்த சம்பந்தத்தையும் பார்த்தா அப்படின்னு சொல்றா. தந்தை வழியில் அவனுக்கு இருக்கும் பெரும் சிறப்பையும் குறிக்கிறது. இரு வழியிலும் அவன் மிகச்சிறந்த குலப்பெருமை உடையவன். அந்த குலப்பெருமை கடமையை ஒழுங்காக நிறைவேற்றும் பொறுப்பை கொடுக்கின்றது. எனவே அவனால் போரை புறக்கணிக்க முடியாது. கௌந்தேய ஒண்ணு இருக்கு, பார்த்தா அப்படின்றது கட்சியில இல்லையா? இந்த ரெண்டும் அவனுக்காக கொடுத்த பெயர். அதனால எல்லாம் மாறி மாறிதான் வரும். குளிர்காலம் கோடைக்காலம் எல்லாம் அதே மாதிரி. காத்தால சூரியன் உதயமாகவும் சாயங்காலம் மறையும். எல்லாமே இன்பம் துன்பம். எஸ்மா 2.15 படி. ஜீவா மாதாஜி படிக்கிறீங்களா? எம் ஹி நவ்யதயந்தி யதே புருஷாஸ்புருஷர்ஷப சமதுக்க சுகம் தீரம் சோமிருத்வய கல்பதே. மனிதர்களில் சிறந்தவரே அர்ஜுனா, இன்ப துன்பங்களால் கலங்காமல் இரண்டிலும் நிலையாக இருப்பவரே நிச்சயமாக முக்திக்கு தகுதியானவர். ஆன்மீக உணர்வில் முன்னேற்ற நிலைகளை அடைவதில் பெருமான மன உறுதியுடனும் இன்ப துன்பங்களின் பலமான தாக்குதலை சமமாக பொறுத்து கொள்ளக்கூடிய ஒருவன் முக்திக்கு தகுதியுடையவன் ஆவான். அப்படின்னா என்ன? ஒரு நாளைக்கு ஒரே சந்தோஷமா இருந்தாக்கா அப்படியே அதே சந்தோஷத்துலயும் முழுகி போயிடுவா. சில பேர் ஏதாவது ஒண்ணுமே இல்லை, குழந்தைகள்லாம் ஸ்கூலுக்கு போறது, பரீட்சை எழுதுறது, பரீட்சை எழுதுனோடனே ரிசல்ட் வந்தோடனே பிரமாதமா மார்க் வாங்கியிருக்கும், 96%, 98% அப்படின்னு சொல்லி ஒரே சந்தோஷமா இருக்கும். அதே குழந்தை ஃபெயிலா போச்சுன்னா என்ன ஆகும்?
ஐயோ ஃபெயில் ஆயிடுச்சு அப்படின்ட்டு அப்படியே இதுன்னு போயிடுவா. அந்த மாதிரி இதெல்லாம் சிரமம். எதுக்கு அது இப்படி வருத்தப்படவும் கூடாது. எல்லாத்துக்கும் நடுநிலை வைக்கணும். சந்தோஷம் வந்ததுன்னா அதுக்காக ஆடக்கூடாது. சந்தோஷம் வந்ததுன்னா ஓகே அப்படின்னு அதுக்கு ஒரு நிதானத்தோட இருக்கணும். கஷ்டம் வந்துடுதா அதுக்காக கஷ்டம் வந்துடும் துவண்டு போகக்கூடாது. அந்த கஷ்டத்தை நம்ம எப்படி நிவர்த்தி பண்ணணும்னு பகவானோட பேரை சொல்லிட்டு நம்ம நிவர்த்தி பண்ணிக்கலாம். வாழ்வில் எல்லாருக்குமே கஷ்டங்கள் இருக்கதான் இருக்கு இல்லையா? அந்த கஷ்டங்கள்ல இருந்து எப்படியாவது முன்னுக்கு வரணும்னு தான் நம்ம நடுநிலை வைக்கிறதுக்கு நமக்கு தெரிஞ்சுக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்னா நம்ம மனசு ஸ்திரமா இருக்கணும். ஸ்திரமா இருக்கணும்னா என்ன? எப்படி ஸ்திரமாகும் நமக்கு? நம்ம ஆன்மீகத்துல முன்னேறினா தான் ஸ்திரமாகும். அதுக்கு முதல் ஸ்டெப் என்ன? எல்லாரும் அட்லீஸ்ட் 1 ரவுண்டு ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்லணும். 16 ரவுண்டு வரைக்கும் நீங்க போயிட்டீங்கன்னாக்க ஸ்பிரிச்சுவல் லைன்ல உங்களுக்கு வந்துடும். ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். கம்ப்ளீட்டா நீங்க ஃபுல்லாவே வந்துட்டீங்கன்னு ஆயிடும். சரியா? அதனால 16 ரவுண்டு வரைக்கும் ட்ரை பண்ணும். முதல்ல 1 ரவுண்டு ட்ரை பண்ணுங்க, விட்டுறாதீங்க. வந்து 1 ரவுண்டுங்கிறது 8 நிமிஷம் தான் ஆகும். ஓகேயா? ஒன்னொன்னா சேர்த்துட்டே வாங்கும். அப்புறம் அது 16 ரவுண்டு நீங்க கண்டினியூஸா பண்ணிட்டு இருக்கச்சு உங்களுக்கு தீட்சையும் கொடுப்பா. அது கொடுத்தாச்சுன்னா தீட்சை கொடுத்தாச்சுன்னா உங்களுக்கு இன்னும் நல்ல இதாகும். எதெல்லாம் சில ஐட்டம்ஸ்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவா. இந்த மாதிரி இப்படி பண்ணுங்க, பூஜை பண்ணுங்க, மங்கள ஆரத்தி பாருங்க, எல்லாம் சொல்லி கொடுப்பாங்க. எல்லாருமே அப்படி பண்ணணும். ஓகே? வர்ணாசிரம தர்மத்தின் 4வது நிலையான துறவு. அந்த நிலையில என்ன பண்ணணும்? அது ரொம்ப கடினமான நிலை. ஆயினும் தன் வாழ்வில் பக்குவப்படுத்திக் கொள்வதில் விருப்பம் உடையவன் எல்லா சிரமங்களுக்கு இடையிலும் நிச்சயமாக சந்நியாசத்தை ஏற்றுக்கொள்கிறான். இச்சிரமங்கள் பொதுவாக குடும்ப உறவுகளை துண்டிப்பதாலும் மனைவி மக்களின் உறவை விட்டு விடுவதாலும் எழக்கூடியது. ஆனால் இச்சிரமங்களை பொறுத்து கொள்ள முடிந்தால் அவனது ஆன்ம உணர்வு பாதை நிச்சயமாக முழுமை பெறுகிறது. அதுபோல குடும்பத்தினரிடம் உரித்தானவர்களுடன் போர் புரிதல் கடினமானது என்ற போதிலும் அர்ஜுனன் சத்திரியன் என்ற முறையில் தனது கடமைகளை ஆற்ற வேண்டியவன். சத்திரியன்னா என்ன? கடமைகளை ஆற்ற வேண்டியவன். அதனை தனது 24ஆம் வயதில் சன்னியாசம் ஏற்றுக்கொண்டு உறுதியுடன் செயலாற்ற முயலும்படி அறிவுறுத்தப்படுகிறது. பகவான் சைத்தன்யர் தனது 24ஆம் வயதில் சன்னியாசம் ஏற்றுக்கொண்ட போது அவரையே நம்பியிருந்த இளம் மனைவியையும் முதிர்ந்த தாயையும் கவனிப்பதற்கு யாரும் இல்லை. இருப்பினும் உயர்ந்த நோக்கத்திற்காக சன்னியாசம் ஏற்று அவர் உயர்ந்த கடமைகளை நிலையாக செயலாற்றினார். இதுவே ஜடபந்தத்திலிருந்து முக்தி பெறுவதற்கான வழி. அதெல்லாம் நமக்கு இன்னும் நிறைய டைம் இருக்கு. நம்ம அவ்வளவு தூரத்துக்கு போகாத கொஞ்சம் கொஞ்சமா கிரகஸ்தர்களா இருந்துட்டு சன்னியாசம் போகாதையே நம்ம பண்ண முடியும். இதுக்கு கொஞ்சம் நேரம் ஒதுக்கி நம்ம கிரகஸ்தர்களா பண்ண முடியும். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா போக போக நமக்கு அந்த இதுல வரும். எஸ்மா 2.16 படி கமலாஜி. கமலா மாதாஜி, ஜீவா மாதாஜி, ஜெயஸ்ரீ மாதாஜி. ஜெயஸ்ரீ மாதாஜி இருக்காங்களா? ஜெயஸ்ரீ மாதாஜி எங்க போய் நான் முதல்ல பார்க்கவே இல்லை. ஹரே கிருஷ்ணா. ஜெயஸ்ரீ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிங்கம்மா ஜெயஸ்ரீ மாதாஜி. நாசதோ வித்யதே பாவோ நாபாவோ வித்யதே சதஹ உபயோரபி திருஷ்டோந்த ஸ்வனன்யோ தத்ஸ்வதர்ஷிபிஹி. உண்மையை கண்டவர்கள் இல்லாத ஒன்றிற்கு பொருள், உடல், சகிப்புத்தன்மை இல்லை என்றும் நித்தியமான ஒன்றிற்கு ஆன்மாவிற்கு எந்த மாற்றமும் இல்லை என்றும் முடிவு செய்துள்ளனர். இரண்டின் தன்மையையும் ஆராய்ந்தவன் மூலம் அவர்கள் இந்த முடிவுக்கு வந்துள்ளனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அதாவது உண்மையை கண்டவர்கள்னா என்ன? இதுல எல்லாத்தையும் நல்லா கரைச்சு குடிச்சோன்னா என்ன? இதெல்லாம் பௌதீகம்னா என்ன, ஆன்மீகம்னா என்ன, எல்லாத்தையும் விவரமா தெரிஞ்சு ஆன்மீகத்துல முன்னேறினவர்களுக்குதான் இதெல்லாம் புரிஞ்சு போயிடும். எது? ஆன்மா அழிவில்லாதது, உடல் அழியக்கூடியது. உடல்ல ஒவ்வொரு சிஸ்டமா முதல்ல பிறந்ததுல இருந்து ஒவ்வொரு சிஸ்டமா குறைஞ்சுன்னு எல்லாம் போனதுக்கு அப்புறம் இந்த உடல் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. இந்த இடத்துல உட்காந்து நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்ட்டு தான் அந்த ஆன்மா அங்கிருந்து கிளம்பி இதயத்துல நம்மளிடத்துல இருந்து கிளம்பி அது வேற இடத்துக்கு போய் தேடிக்கிறது. இன்னொரு இடத்துல இளமையா இருக்கிற இடத்துல இன்னொரு நல்ல எல்லா இடமும் கரெக்டா இருக்கிறதுல அங்க போய் உட்காந்துக்கிறது. சரியா? மாறும் உடலுக்கு நீடிப்பில்லை.
நவீன மருத்துவ விஞ்ஞானமும் கூட பல்வேறு உயிரணுக்களின் செயல்கள் மற்றும் விளைவுகளை உடல் எப்போதும் மாற்றமடைந்து கொண்டிருக்கிறது என்பதை ஏற்றுக்கொள்கிறது. அம்மாற்றத்தினாலேயே உடலில் வளர்ச்சியும் முதுமையும் ஏற்படுகிறது. ஆனால் உடல் மற்றும் மனதின் பல்வேறு மாற்றங்களுக்கு இடையிலும் ஆத்மா மாறாமல் நிலையாக இருக்கிறது. இதுவே ஜடத்திற்கும் ஆன்மீகத்திற்கும் இடையிலான வேறுபாடாகும். உடல் இயற்கையாகவே என்று மாறிக்கொண்டுள்ளது. ஆத்மா இயற்கையாகவே நிச்சயமானது. உண்மையை கண்ட எல்லா வகுப்பினராலும் அருவவாதிகளாலும் உருவவாதிகளாலும் இம்முடிவு உறுதி செய்யப்பட்டுள்ளது. ஓகேயா? விஷ்ணு புராணத்தில் விஷ்ணுவும் அவரது இருப்பிடங்களும் சுய ஒளி பெற்ற ஆன்மீக தன்மையுடையவை என்று கூறப்பட்டுள்ளது. நிலையானவை, நிலையற்றவை என்று இரு சொற்கள் ஆன்மீகத்தையும் ஜடத்தையும் குறிக்கின்றன. உண்மையை கண்ட அனைவருடைய கருத்தும் இதுவே. இது நிலையானது, இது நிலையற்றது அப்படிங்கறத கண்டுபிடிச்சுட்டான். சக்திமானுக்கும் சக்திக்கும் வேறுபாடு இல்லை. சக்தியுடையவருக்கும் சக்திக்கும் வேறுபாடு இல்லை. உயர்ந்த இயற்கையை சேர்ந்தவர்கள். சக்தியுடையவருக்கும் சக்திக்கும் வேறுபாடு இல்லைங்களா? டைம் என்னாச்சு தெரியுமா? மாதாஜி 6:30. 6:30. ஓகே. நான் 6:45 இன்னைக்கு முடிச்சிடுறேன். எத்தனை 2:20 வரைக்கும் படிச்சுக்கலாம் இன்னைக்கு. ஓகே. ஏன்னா எல்லாருக்கும் அப்புறம் அதுக்கப்புறம் எனக்கு கொஞ்சம் போர் அடிச்சு விடுது. அதனால 6:45 க்ளோஸ் பண்ணிடலாம். அவினாசி ஜெயசி மாதாஜி படிங்கம்மா. நான் ஜெயசி மாதாஜி காணுமே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிங்கம்மா. அவிநாசி து தத்வித்தி ஏன சர்வம் இதம் ததம் விநாசம் அவ்யயஸ்யாஸ்ய ந கச்சித் கர்த்தும் அர்ஹதி. உடல் முழுவதும் மாதாஜி தெரிய மாட்டேங்கிறது மாதாஜி. இது பரவி இருப்பது அழியாதது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அந்த அழியாத ஆன்மாவை யாராலும் அழிக்க முடியாது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. உடல் முழுசும் இருக்கு இல்லையா, அந்த உண்மை இயல்பை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கேக்குதா மாதாஜி? கேக்குதுமா, கேக்குறது. ஹரே கிருஷ்ணா, நான் பேசுறது கேக்குதா? ஓகே மாதாஜி. ஆத்மாவின் உண்மை இயல்பை இப்பதம் மேலும் தெளிவாக விளக்குகிறது. உடல் முழுவதும் உணர்வு பரவி இருப்பதை அனைவரும் தெரிந்து கொள்ள முடியும். நம்ம கையில கிள்ளினாக்க நமக்கு உணர்வு இருக்கு இல்லையா? அதே மாதிரி உடலில் ஒரு பகுதியில் உடல் முழுவதும் ஏற்படும் துன்பங்களை அனைவரும் உணர்கிறார்கள். இவ்வாறு பரவியுள்ள உணர்வு ஒருவரின் சொந்த சரீரம் என்ற வரம்பிற்கு உட்பட்டது. ஓர் உடலின் இன்பத் துன்பங்கள் மற்றவர்களுக்கு தெரியாது. எனவே ஒவ்வொரு உடலும் தனி ஆத்மாவை உடையதாகும். மேலும் ஆத்மா இருப்பதை தனிப்பட்ட உணர்வின் மூலம் அறியலாம். ஆத்மாவின் அளவு ஒரு முடியின் நுனியில் 10,000ல் 1 பங்கு என்று வர்ணிக்கப்பட்டுள்ளது. ஒரு முடியின் மேல் பாகம் 100ஆக பிரிக்கப்பட்டு அவ்வாறு பிரிக்கப்பட்ட முடியானது மீண்டும் 100 பிரிவுகளாக ஆக்கப்பட்டால் அந்த உட்பிரிவு ஒன்று எவ்வளவு இருக்குமோ அதுவே ஆத்மாவின் அளவாகும். இதே கருத்து பின்வருமாறு சொல்லப்பட்டிருக்கிறது. ஓகே, அதெல்லாம் வேண்டாம். ஆன்மீக ஆத்மா எனும் நுண்ணிய துகள் ஜட அணுக்களை காட்டிலும் சிறியதாகும். இத்தகைய ஆன்மீக அணுக்கள் எண்ணற்றவை. பிணம் என்பது சாதாரண பாமரனும் அறிவான். அதாவது உணர்வற்ற ஜட உடல் வெறும் பிணம் அப்படின்னு சாதாரண பாமரன். எவ்வித ஜட முறையிலும் பிணத்தினுள் இவ்வுணர்வை மீண்டும் புதுப்பிக்க முடியாது. எனவே உணர்வு என்பது ஜடப்பொருளின் கலவையினால் தோன்றுவது அல்ல, ஆன்மீக ஆத்மாவினால் ஏற்படுவதே. முண்டக உபநிஷத்தில் அணு ஆத்மாவின் அளவு மேலும் விவரிக்கப்பட்டிருக்கிறது. அணு அளவிலான ஆத்மா பக்குவமான அறிவால் காணப்படக்கூடியது. அதாவது இந்த அணு ஆத்மா 5 விதமான காற்றில் 5 விதமான காற்று யாருக்கா தெரியுமா? பிராண, அபான, வியான, சமான, உதான. மிதந்த வண்ணம் இதயத்துள் அமைந்துள்ளது. இதெல்லாம் இதயத்துக்குள்ள உட்கார்ந்துருக்கு. உடல் பெற்ற ஜீவாத்மாக்களின் உடல் முழுவதும் தனது ஆதிக்கத்தை செலுத்துகின்றது. இந்த 5 வகையான ஜட காற்றுகளின் களங்கங்களிலிருந்து ஆத்மா தூய்மை அடைந்தவுடன் அதன் ஆன்மீக ஆதிக்கம் வெளிப்படுகிறது. பல்வேறு வகையான ஆசனங்களின் உதவியுடன் ஆத்மாவை சூழ்ந்துள்ள 5 வாயுக்களை கட்டுப்படுத்துவதே ஹடயோகமாகும். எவ்வித ஜட புலன்களையும் ஜட பலனையும்
எதிர்பாராமல் ஜட சூழ்நிலை எனும் பிணைப்பிலிருந்து நுண்மையான ஆத்மாவை முக்தி பெற செய்வதற்காகவே ஹடயோகம் பயிலப்படுகிறது. ஆத்மாவின் நிலை என்ன என்பதை எல்லா வேதங்களும் தெரிவிக்கின்றன. சோ இது ஆன்மீக ஆத்மாவை பத்தி இந்த பற்பட்ட படிங்கோ 17th ஸ்லோகாவுடைய பற்பட்ட படிச்சல அதை பத்தி கம்ப்ளீட் டீடைல்ஸ் கிடைக்கும் அதுல. ஸோ 5 டைப்ஸ் ஆஃப் வாயுஸ் இப்பதான் சொன்னேன் பார்த்தீங்கன்னா. நமது உயிர் சக்தியான பிராணவாயு 5 வித பிரிக்கப்பட்டது. ஓகே, பிராணவாயுங்கிறது என்ன? மார்பு தலையில இருக்கு. அது உட்கொள்ளல், உந்துதல், முன்னோக்கி உந்தம் ஆகியவற்றை நிர்வகிக்கிறது. ஓகே, அப்பனா அது இடுப்பு கிட்ட இருக்கிற அந்த காத்து. அது கவர்ன்ஸ் எலிமினேஷன், உடம்புல இருந்து கழிவெல்லாம் நீக்கிறது இல்லையா, நீக்குதல், கீழ் நோக்கி மற்றும் வெளிப்புற இயக்கத்தை நிர்வகிக்கிறது. சமானானா என்ன? சமனானா தொப்புள் கொண்ட நேவல். ஒருங்கிணைப்பு, பகுத்தறிவு, உள் உறிஞ்சுதல், ஒருங்கிணைப்பு ஆகியவற்றை நிர்வகிக்கிறது. கவர்ன்ஸ் அசிமிலேஷன், டிஸ்கார்மெண்ட், இன்னர் அப்சார்ப்ஷன் அண்ட் கன்சாலிடேஷன். உதாரணம் அப்படிங்கிறது தொண்டை வளர்ச்சி, பேச்சு, வெளிப்பாடு, ஏற்றம், மேல் நோக்கிய இயக்கம் ஆகியது. இதெல்லாம் இப்ப நம்ம பேசுறதுக்கெல்லாம் தொண்டைக்கு காத்து வேணும். அந்த காத்துக்கு பேருன்னு உதாரணம். வியானா வாயுனா முழு உடல் மொத்தத்துக்கும் கவர் பண்றது வியானா வாயு. அனைத்து மட்டங்களிலும் சுழற்சியை நிர்வகிக்கிறது. ஓகே, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த ஸ்லோகம் எந்த ஸ்லோகம் படிச்சப்போ 2.17 வருது இது. எஸ்மா 2.18 ஸ்லோகம் இங்க எழுதல. இல்ல ஸ்லோகம் இல்லை. அதே ஸ்லோகம் இருந்தா படிச்சுட்டு மீனிங் படிக்கணும். ஜெயசி மாதாஜி 18 படிக்குமா? இதுக்கா ஸ்லோகம் இருக்கு மாதாஜி, படிக்குமா? நீங்களே படிச்சுக்கோ. 18, 19, 20 ஸ்லோகம். ஓகே மாதாஜி. எனக்கு டைம் ஆயிடுச்சு, சீக்கிரமா முடிச்சிருங்க. 18 அந்தவந்த இமே தேகா நித்யஸ்யுக்தா ஷரீரிணः அநாசினோ பிரமேயஸ்ய தஸ்மாத்யுத்யஸ்வ பாரத. அழியாத அளவிட முடியாத 8 நித்திய ஜீவனின் ஜட உடல் முடிவுக்கு வருவது உறுதி. எனவே போராடு. ஹரே கிருஷ்ணா. அழிவற்ற அளக்க முடியாத நித்தியமான உயிர் வழி இந்த ஜட உடல் அழிய போவது உறுதி. அதனால இப்ப இந்த உடல்ங்கிறது எப்படியும் அழியதான் போறது. இது டெம்பரரி தான். ஆத்மா தான் பர்மனண்டா இருக்கு, எப்போதும் அப்படியே தான் இருக்கும். அதுக்கு அழிவு கிடையவே கிடையாது. அதனால நீ அதை நினைச்சிட்டு அவள்லாம் செத்து போயிடுவாளே, துரோணாச்சாரியெல்லாம் செத்து போயிடுவா, பீஷ்மர் செத்து போற, இதெல்லாம் நீ கவலைப்படாது. அது அழியிருந்தா அவ வேற ஒரு உடலை எடுத்துப்பா. அதுக்காக நீ போர் பண்ணாத இருக்காது அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. இந்த ஜட உடல் அழியக்கூடியது. உடனே அழியலாம் அல்லது 100 வருடங்களுக்கு பின் அழியலாம். காலம் மட்டுமே மாறுபடலாம். வரையறையின்றி அதனை பாதுகாப்பதன் வாய்ப்பே இல்லாமல். ஆனால் ஆத்மாவோ எதிரியால் பார்க்க கூட இயலாதபடி மிகவும் சிறியது. அது கொல்லப்படுவது என்ற பேச்சுக்கே இடமில்லை. முந்தைய பதத்தில் குறிப்பிட்டபடி அந்த அளவை எவ்வாறு கணக்கிடுவது என்று கூறும் எவருக்கும் எக்கருத்தும் இல்லை. ஆத்மா மிகவும் சிறியதாக உள்ளது. ஓகே, கவலைக்கு இடமில்லை. இந்த ஜட உடலை விட்டு அகன்ற உடனேயே உடல் சீரழிய தொடங்குகிறது. எனவே உடலை பாதுகாப்பது ஜீவாத்மாவே. வெறும் உடல் முக்கியத்துவம் அற்றது. ஜட பொருளான உடலை அடிப்படையாக கொண்டு தர்மத்தை தியாகம் செய்ய வேண்டாம் என்று போரிடும்படியும் அர்ஜுனன் அறிவுறுத்தப்படுகிறான். 19 படிக்க ஸ்லோகம். ஏனம் வேதி அந்தாரம் யச்சைனம் மன்யதே ஹதம் உபௌதௌ ந விஜானீதோ ஞாயம் அன்பின அன்யதே. உயிர் உள்ளவனை கொள்பவன் என்று நினைப்பவனோ அது கொல்லப்பட்டதாக நினைப்பவனோ அறிவில் இல்லை. ஏனென்றால் ஆன்மா கொள்வதும் இல்லை, கொல்லப்படுவதும் இல்லை. ஹரே கிருஷ்ணா. உயிர்வாழியின் உடலை கொடிய ஆயுதங்களை கொண்டு தாக்கும் போது உடலினுள் இருக்கும் ஜீவாத்மா கொல்லப்படுவது இல்லை என்பதை புரிஞ்சுக்கணும். ஜட ஆயுதத்தாலும் கொல்ல முடியாதபடி ஆன்மீக ஆத்மா மிகவும் சிறியது.
இது பின்வரும் பதங்களில் தெளிவு பெறும். ஆத்மாவின் உண்மை நிலை ஆன்மீக மயமானது என்பதால் அது கொல்லப்படக்கூடியது அன்று, கொல்லப்படுவது அல்லது கொல்லப்படுவதாக நினைக்கப்படுவது உடல் மட்டுமே. இருப்பினும் இக்கருத்து உடலை கொல்வதை எவ்விதத்திலும் அங்கீகரிக்கப்படவில்லை. அதிகாரமின்றி கொலை செய்ய வெறுக்கத்தக்கதும் நாட்டின் சட்டத்தாலும் கடவுளின் சட்டத்தாலும் தண்டனைக்கு உரியதாகும். அர்ஜுனனோ தர்மத்தின் அடிப்படையில் போரில் ஈடுபட்டுள்ளான், மனம் போன போக்கில் அல்ல. ஓகேயா? அதனால இது ஆத்மா இப்போ ஒருத்தர் ஹாஸ்பிட்டல் இருக்கா, ஐசியூல இருக்கா, அவன் செத்து போயிடுறா அப்படின்னாக்கா ஆத்மாவை செத்து போச்சு, ஆத்மா சாகல. அவன் உடம்புல இருக்கிற எல்லா சிஸ்டமும் ஒவ்வொரு சிஸ்டமா முதல்ல வந்து சர்க்குலேட்டரி சிஸ்டம் குறைய ஆரம்பிக்கும், பிபி குறைஞ்சி போயிடும், எல்லாமே ஒவ்வொரு சிஸ்டம், யூரின் பாஸ், எக்ஸ்கிரேட்டரி, அந்த எல்லா சிஸ்டம் எல்லாம் தான் ஃபெயில் ஆகி பாடி தான் பிதுங்கிறது, உடல் தான் அழிகிறதுக்கு பிதுங்கிறது. அதனால அந்த உடல்ல ஒர்க் பண்ணலைன்னாக்க ஆத்மா அந்த இடத்துல எப்படி உட்காந்துக்கும், ஆட்டோமேட்டிக்கா அவ வந்து செத்து போயாச்சுன்னு அனௌன்ஸ் பண்ணுவா. அப்புறம் தான் இல்லையா? அதுதான் 20 படிப்பது. न जायते म्रियते वा कथाचिन् नायं भूत्वा भविता वा न भूयः अजो नित्यशाश्वतोऽयं पुराणो न हन्यते अन्यमाने शरीरे. हरे कृष्ण माताजी. ஆத்மாவுக்கு எந்த காலத்திலும் பிறப்போ இறப்போ கிடையாது. அவன் தோன்றியவனும் அல்ல, தோன்றுபவனும் அல்ல, தோன்றக்கூடியவனும் அல்ல. அவன் பிறப்பற்றவன், நித்தியமானவன், என்றும் நிலைத்திருப்பவன், மிக பழமையானவன். உடல் கொல்லப்படும் போது அவன் கொல்லப்படுவது இல்லை. அதுதான் இங்க பக்கத்துல இதுக்கு வந்து மீனிங்ஸை இப்படி பிரிச்சு கொடுத்துருக்கேன். அவன் பிறக்காது, நித்தியமானவர், என்றும் இருப்பவர் அப்படின்னு அது ஒரு இதுல கொடுத்துருக்கேன். ஆதி காலத்தவர். உடல் கொல்லப்படும் போது அவர் கொல்லப்படுவது இல்லை. ஓகே? ஆன்மாவிற்கு எந்த நேரத்திலும் பிறப்பும் இறப்பும் இல்லை, அதுவும் கொடுத்துருக்கேன். அவர் உருவாகவில்லை, ஆனாலும் உருவாக போவதில்லை. புதுசாவும் பண்ண வேண்டாம், பண்ண போறதில்லை. எப்படி இருக்கு? பரமாத்மாவின் சிறிய அணு போன்ற நுண்ணிய பகுதியும் குணத்தால் அவரை போன்றதே. உடல் மாற்றம் அடைகிறது, ஜீவாத்மாவோ மாற்றம் அடைவதில்லை. சில சமயங்களில் ஆத்மா நிலையானது. ஆத்மா பிறப்பற்றவன் என்பதால் அவனுக்கு இறந்த நிகழ் எதிர்காலங்களிலும் கிடையாது. அவன் நித்தியமானவன் என்றும் நிலைத்திருப்பவன், மிக பழமையானவன் அப்படின்னு சொல்றது. ஓகே? ஆத்மா எப்போதும் அறிவும் உணர்வும் நிரம்பியவன். ஆத்மாவுக்கு என்ன இருக்கு? உணர்வு உண்டு. இது வந்து உங்களுக்கு இதுல 18 days கிளாஸ்லயும் உண்டு இல்லையா? ஆத்மாவுக்கு என்ன இருக்கு? உணர்வு உண்டு அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கோம். அது என்ன, அது அப்ஜெக்டிவ் டைப்ல கொஸ்டின் உண்டு. எனவே உணர்வின் ஆத்மாவின் அறிகுறியாகும். இதயத்தினுள் அமைந்துள்ள ஆத்மாவை ஒருவனால் காண முடியாவிட்டாலும் உணர்வு இருப்பதன் மூலமாக ஆத்மா இருப்பதை எளிமையாக புரிந்து கொள்ளலாம். சில சமயம் மேக கூட்டத்தாலோ வேறு ஏதேனும் காரணத்தினாலோ வானில் இருக்கும் சூரியனை நம்மால் காண முடிவதில்லை. இருப்பினும் அதன் ஒளி எப்போதும் இருப்பதால் அது பகல் நேரம் என்பதை நாம் தெரிந்து கொள்கிறோம். விடியற்காலையில் வானில் இருப்பதை நாம் சற்று ஒளி தோன்றியவுடன் சூரியன் வானில் இருப்பதை நாம் உணர்கிறோம். அதுபோல எல்லா உடல்களிலும் மனிதனோ மிருகமோ ஏதாவது ஒரு வகையில் உணர்வு காணப்படுவதால் ஆத்மாவின் இந்த உணர்வு பரமனின் உணர்விலிருந்து வேறுபட்டது. ஏனெனில் பரமனின் உன்னத உணர்வு இறந்த நிகழ் மற்றும் எதிர்காலத்தை பற்றி பரிபூரண அறிவுடையதாகும். தனி ஜீவாத்மாவின் உணர்வு மறதியுடையது. அவன் தனது உண்மையான இயற்கையாக மறந்திருக்கும் போது கிருஷ்ணரின் உயர்ந்த உபதேசங்களிலிருந்து தெளிவும் அறிவும் பெறுகிறான். ஆனால் கிருஷ்ணர் அத்தகைய மறதியுள்ள ஆத்மா அல்ல. அவர் மறதியுடையவராக இருந்தால் கீதையில் அவரது அறிவுரைகள் பயனற்றதாகும். ஆத்மா 2 வகைப்படும். ஒன்று நுண்ணிய துகள்களை போன்ற ஆத்மா, அதாவது அணு ஆத்மா. மற்றது பரமாத்மா, விபு ஆத்மா. அதுக்கும் ஒரு ஸ்லோகங்கள்லாம் இருக்கு. பரமாத்மா, அணு ஆத்மா, ஜீவாத்மா இருவருமே உடல் எனப்படும் ஒரே மரத்தில் ஒரே இதயத்தில் தான் வசிக்கிறார்கள். எல்லா ஜட ஆசைகளிலிருந்தும் கவலைகளிலிருந்தும் விடுபட்டவன் மட்டுமே பரமாத்மாவின் கருணையால் ஆத்மாவின் புகழை புரிந்து கொள்ள முடியும். பின்வரும் அத்தியாயங்களில் விளக்கப்படுவது போல கிருஷ்ணரே பரமாத்மாவிற்கு மூலமாவார். அணு ஆத்மாவின் அர்ஜுனன் தன் உண்மை இயல்பை மறந்த நிலையில் உள்ளான். எனவே கிருஷ்ணராலோ அவராலோ அங்கீகரிக்கப்பட்ட பிரதிநிதியாலோ ஆன்மீக குருவாலோ அவன் தெளிவடைய வேண்டும். ஓகே? இந்த 20th உடல் 6 வகையான மாற்றங்களுக்கு உட்பட்டது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தேன் உங்களுக்கு இல்லை. ஓகே? ஹரே கிருஷ்ணா. இதோட இன்னைக்கு ஸ்டாப் பண்ணிக்கலாம்.
हरे कृष्णा वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो